So we can start new topic. Integral calculus. Class paper. Break class or something. So we can start new topic. Integral calculus. Integral calculus. Take first topic. Integration formula. First topic, integration formula. Integration formula. Integration formula. Second topic, indefinite integral. Second topic, indefinite integral. Second topic, indefinite integral. Indefinite integral. Third topic, definite integral. Definite integral. Fourth one, improper integral. Fourth one, improper integral. So these are the topic in integral calculus. So calculus we have a differential calculus, integral calculus and vector calculus. Okay, so differential calculus, integral calculus, vector calculus, moonume irukum. So integral calculus la these are the topic, integration formula and indefinite integral, definite integral, improper integral. So in integral we have two types. Indefinite integral and definite integral. Indefinite integral and definite integral. So indefinite integral means f of x dx. For definite integral, a to b f of x dx. Integral a to b, that is the difference between indefinite integral and definite integral. Okay, so difference between indefinite and definite integral. So ena integration formula discuss pannuma illa paath eludhikireengala enna pannalam integration formula neengale paathukireengala illa pole eludhi potuma online student integration formula enna pannalam pole eludhi potuma illa ungalku formula mattum anupna poduma formula eludhikire formula eludhikiren sir இல்ல நான் போல் எழுதி போட்டா இல்ல நீங்களே எழுதிக்கிறீங்களா இல்ல நாங்களே எழுதிக்கிறோம் சார் நாங்களே எழுதிக்கிறோம் சார் சரி நான் அனுப்புறேன் எழுதிக்கலாம் ஓகே வாங்க ஓகேங்க சார் ஓகே சார் இல்லனா கடைசியா ஃபார்முலா எடுக்கலாம் கடைசியா ஃபார்முலா ஏனா சம் எல்லாம் சால்வ் பண்றப்ப கொஞ்சம் ஃபார்முலா ரிவைஸ் ஆகுற மாதிரி இருக்கும் டிஃபரன்சியேஷன் ஃபார்முலா இன்டகிரேஷன் ஃபார்முலா ஒரு கிளாஸ் எடுக்கலாம் ஏனா டிஃபரன்சியேஷன் ஃபார்முலா பார்த்துட்டு அப்புறம் இன்டகிரேஷன் ஃபார்முலா பார்த்தா ஈஸியா இருக்கும் சோ அது ஒரு 2 ஹவர்ஸ் கிளாஸ் அது நான் தனியா ஒரு வீடியோல பாத்துக்கலாம் ஃபர்ஸ்ட் அதை வீடு நீங்கள் அதை வந்து மக்கப் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் நான் ஃபார்முலா அனுப்பிடுறேன் ஸோ ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃபார்முலா நோட் பண்ணிக்கோங்க அப்புறம் கிளாஸில் ஃபைவ் ஃபைவாக பார்த்து எப்படி மக்கப் பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்கு நான் மக்கப் பண்ணி வச்சிருப்பேன்ல அதை நான் மக்கப் பண்ணதை சொல்கிறேன் ஸோ அதுக்கப்புறம் நீங்களும் மக்கப் பண்ணிக்கலாம் ஃபர்ஸ்ட் நீங்கள் ஃபார்முலா எழுதுங்க அதுக்கப்புறம் கிளாஸ் தனியாக எடுத்துக்கலாம் ஸோ டிஃப்ரென்சியேஷனில் ஒரு 25 ஃபார்முலாஸ் இருக்குது இன்டகிரேஷனில் ஒரு 25 அரௌண்ட் 30 ஃபார்முலாஸ் இருக்குது ஸோ அந்த ஃபார்முலா என்ன பண்ணிக்கலாம்னா இன்னொரு கிளாஸ் பார்க்கலாம் ஏன்னா இப்போ எழுதிட்டு இருந்தால் ஃபார்முலா எழுதவே ஃபுல்லாக டைம் ஆயிரும் So what is the difference between indefinite integral and definite integral? So integral used to calculate the area.
okay so in the definite integral you should to calculate the area under f of x over a to b actually just you assume so x then here you can write y equal to f of x so this is any curve this is like f of x now assume x varying from a to b appa what is the use of this definite integral to calculate the area of f of x under a to b appa in the area so that is the use of integration what is the use of integration to calculate the area okay one dimensional integration used to okay so that is the area under integration is used to calculate the area okay so integration is a reverse process of differentiation so first we can start indefinite integral take first on indefinite integral yes take first model using integration formula first model using integration formula second model integration by substitutional method or substitution method second one integration by substitution method second one integration by substitution method yes take third one integration by partial fraction fourth one integration by parts yes fifth one integral of the form e power x f of x plus f dash of x dx integral over e power x f of x plus f dash of x dx in the format ku integrate pannom that is fifth model take sixth model successive integration by parts fifth model successive integration by parts integral of the form sin mx cos power n x dx that is seventh model so this is a indefinite integral so in the seven models la sum varum previous year gate question full ah paathave indha models la sum irukum maybe using integration formula second integration by substitution method what is third one integration by partial fraction method next integration by part next integral of the form e power x f of x plus f dash of x dx then successive integration by part and the last model integral over sin power mx cos power nx dx so in the model so over model la konja konja sum paakalam so konja idu kashtama da irukum but neenga konja practice pannitingna sum easy ah irukum
டேக் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் மாடல் take first model first problem first model first problem integral over 1 by 1 minus cos x dx take integral over 1 by 1 minus cos x dx வெக்டார் கால்குலஸ்ல யூஸ் ஆகும் இன்டகிரேஷன் தான வெக்டார் கால்குலஸ் யூஸ் பண்றோம் பட் இத தவிர மத்த காம்பிடேட்டிவ் எக்ஸாமுக்கு யூஸ் ஆகும் டீன் பிசிஏ க்கு யூஸ் ஆகும் இது இதுக்கு யூஸ் ஆகும் பட் அதிகமா டீன் பிசிஏ க்கு யூஸ் ஆகும் எஸ் இன்டகிரல் 1 பை 1 மைனஸ் காஸ் எக்ஸ் டிஎக்ஸ் சோ இதுக்கு மெத்தட் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் மல்டிப்ளை அண்ட் டிவைட் வித் கான்ஜுகேட் ஜஸ்ட் இதோட மெத்தட் 1 மைனஸ் காஸ் எக்ஸ் 1 மல்டிப்ளை வித் 1 பிளஸ் காஸ் எக்ஸ் and 1 plus cos x dx idha method so 1 plus cos x what is the formula for a minus b into a plus b a square minus b square dx then integral 1 plus cos x what is the value of 1 minus cos square x a sin square x dx then integral what is 1 by sin square x cosecant square x plus how will you rewrite this cos x by sin x cos x by sin x what we can write cot x 1 by sin x irukum that is called as a cosecant x dx so the basic ana formula now irka differentiation of tan x and differentiation of cot x so what is differentiation of tan x secant square x what is differentiation of cot x minus cosecant square x then what is the differentiation of tan x or secant x what is differentiation of secant x secant x tan x secant x tan x and differentiation of cosecant x what is answer minus cosecant x cot x next sin k differentiation of sin x equal to cos x differentiation of cos x equal to minus sin x இந்த ஆர் ஃபார்முலா இப்ப மனப்பாடம் பண்ணிக்கங்க பேசிக் டிஃபரன்சியேஷன் ஃபார்முலா ட்ரிக்னோமெட்ரிக் ஃபங்க்ஷன்னா மூணு இருக்கும் என்னது sin x cos x tan x அதுக்கு ரெசிப்ரோக்கல் எடுத்தா 1 by sin x cosecant x 1 by cos x equal to secant x 1 by tan x equal to cot x பட் இந்த ரெண்டு ஃபார்முலா உங்களுக்கு நல்லா தெரியும் sin x டிஃபரன்ஷியேட் பண்ணா cos x டிஃபரன்ஷியேட் பண்ணா minus sin x tan x டிஃபரன்ஷியேட் பண்ணா secant square x so cot x differentiate panna enna varum minus cosecant square x hello madam solunga ha solunga madam மொத்தம் எவ்வளவு மேம் 10,000 சொல்லியிருக்கா ஓகே ஓகே நான் 20,000 நினச்சி சொல்லிட்டேன் ஆமாமாங்க
அது ஆல்ரெடி 5000 போட்டிருக்கீங்களா? இப்போ வந்து 5000 க்கு எக்ஸ்ட்ரா சொல்றீங்க. ஓகே ஓகே. ஓகே ஓகே. ஓகே மேம் ஓகே. இல்லை மேம் மொத்தம் எவ்வளோ காப்பி? 10,000 ஏற்கனவே அனுப்பியாச்சுங்களா? இப்போ எக்ஸ்ட்ரா 10,000 மட்டும் சொல்லணுங்களா? ஆ அப்போ அந்த இது அனுப்பியிருப்பேங்கல்ல, 20,000 தான் அனுப்பியிருப்பேன். அது 5 வந்து சென்னையிலேயே இருக்கும், சென்னையில் போகிற மாதிரி, சென்னையில் போகிறவங்க வந்து வாங்கிக்குவாங்க, உங்கள் ஆஃபீஸ்லேயே இருக்கும். நாங்கள் மார்க்கெட்டிங் அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு அதை இன்ஃபார்ம் பண்ணுறேங்க. ஆ ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே. ஸோ அதில் இந்த டிஃப்ரென்சியேஷனில் இங்கே எங்கெங்கே சி வருதோ அங்கெல்லாம் மைனஸ் வரும். இங்கே சீனா என்ன வரும்? மைனஸ் வரும். அதே மாதிரி இங்கே சி ஸ்டார்ட் ஆகிறனால மைனஸ், அதே மாதிரி இங்கே சி ஸ்டார்ட் ஆகிறனால மைனஸ். அதான் வச்சுங்க இந்த இதில். ஓகேவா? சி ஸ்டார்ட் ஆகிற இடத்துலலாம் மைனஸ் வரும், அது மறந்துடாதீங்க. மற்றதுக்கெல்லாம் வராது. எங்கே சீன்னு ஸ்டார்ட் ஆகுதோ பாருங்கள், இங்கே சி இருக்கிறனால மைனஸு, அதே மாதிரி இங்கே சி இருக்கிறனால மைனஸு, அதே மாதிரி இங்கே சி இருக்கிறனால மைனஸ். அப்படி மனப்பாயம் பண்ணிக்கலாம். ஏன்னா ஓவர் டைம் மைனஸ் ப்ளஸ் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ எந்தெந்த இடத்துல சி இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் மைனஸ் வரும். அப்போ வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ்? இன்டகிரேஷன் டிஃபரன்சியேஷன் ரிவர்ஸ் ப்ராசஸ். ஸோ அப்போ வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ்? மைனஸ் காட் எக்ஸ். மைனஸ் காட் எக்ஸ். வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் காட் எக்ஸ் கொசிகன் எக்ஸ்? மைனஸ் cosecant x plus or integration constant. Yes, second model same, you try integral over 1 plus. Yes, second problem. One minus sine x dx. So last sum வந்து கீழ one minus denominator one minus cos x here one by one minus sine x dx. Student, you try second problem. So tan x plus secant x plus c. Yes, answer correct. Tan x plus secant x plus c. So integral over denominator 1 minus sin x multiply with 1 plus sin x divided by 1 plus sin x dx. So integral 1 plus sin x divided by 1 minus sin square x dx. So a minus b into a plus b. So 1 minus sin square x dx. So integral over 1 plus sin x divided by, what is the formula? Cos square x dx. So what is 1 by cos square x? Secant square x. Sin x by cot x. So tan x into
secant x dx. What is the integral of secant square x? Yes, tan x. Let me reverse it. Think about it. Tan x differentiate by secant square x. So then here what is the answer? Plus secant x plus c. Can I limit substitute by plus c? Yes, take next question. So integral 1 by e power x plus e power minus x dx. So idella sum over model la da irukum, but in the important sum to practice panikinga. So now we can rewrite this as a 1 by e power x. Can we rewrite? Now take LCM, what will you get? E power 2x plus 1 e power x dx. So appa integral over ena I'll take LCM, appa e power 2x plus 1 divided by e power x, so e power x goes to numerator. So integral over e power x divided by e power 2x plus 1 dx. So here substitution method. So put d equal to e power x. Put d equal to e power x. Appa differentiate t with respect to x. What is the differentiation of e power x with respect to x? Differentiation of e power x again. E power x. Differentiation of e power x again. E power x. Therefore, what is the value of dt? E power x into dx. So now integral over, how will you rewrite numerator? Dt divided by 1 plus t square. T equal to e power x, upper t square equal to e power 2x. So now what is integration of 1 by 1 plus t square? Tan inverse of t plus constant, but t replaced as what is t? Tan inverse of e power x plus constant. This is answer. Sir. சொல்லுங்க. And the 1 plus t square is equal. So 1 t equal to e power x, appa t square equal to e power 2x, so t square equal to e power 2x. Okay, vaanga. So anga t square na e power x into e power x power la add panna e power 2x sir. Na solunga sir, anga second step la vandu denominator differentiate panna numerator varama vechi log la sollalam la sir, inda step lingla? எஸ் சார். அப்ப மேல வந்து 2 by 2 வர மல்டிப்ளை பண்ணா வந்துட்டு லாக்ல வச்சு சொல்லலாம் சார். பட் மேல e பவர் 2x னு வராதே. ஓகே ஓகே சார். நான் லான்ல சொல்ல முடியாது. டினாமினேட்டர் டிஃபரன்ஷியேட் பண்றப்ப நியூமரேட்டர் வரலாம். பட் e பவர் 2x டிஃபரன்ஷியேட் பண்றப்ப 2 into e பவர் 2x நியூமரேட்டர்ல e பவர் x தான் இருக்கு, வராது. ஓகே வாங்க. ஓகே. நெக்ஸ்ட் ப்ராப்ளம். இன்டகிரல் ஓவர் square root of 1 minus x divided by 1 plus x dx. Square root of integral over 1 minus x by 1 plus x dx.
இதுக்கு ஏதாச்சும் ஐடியா? ஸோ இதெல்லாமே டிஃப்ரெண்ட் மாடல், பட் இது எக்ஸாமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கிடையாது, ஒரு ரொம்ப பேசிக் தான், இம்பார்ட்டன்ட் கிடையாது. அதனால ஜஸ்ட் இம்பா ஒரு 4-5 ப்ராப்ளம் மாடலுக்கு மட்டும்தான் பார்த்துக்கிறோம். பட் எக்ஸாமில் கொஞ்சம் இன்டெக்ரல் கால்குலஸில் இம்பார்ட்டன்ட் டாபிக்னா செகண்ட் டாபிக் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். வாட் இஸ் செகண்ட் டாபிக்? சாரி, தேர்ட் டாபிக், தேர்டு டெஃபினைட் இன்டெக்ரல். ஓகே, டெஃபினைட் இன்டெக்ரல் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? பட் இருந்தாலும் நம்ம சிலபஸில் இருக்கிற எல்லாமே கவர் பண்ணிடலாம். ஸோ இன்டெக்ரல் ஹியர் அகைன் 1 minus x divided by 1 plus x multiply and divide with conjugate. What will you get? So what is answer? Denominator 1 plus x, appa 1 minus x by 1 minus x dx. So square root of 1 minus x whole square divided by 1 minus x square dx. So integral of 1 minus x divided by square root of 1 minus x square dx. So integral 1 by square root of 1 minus x square, then minus x by square root of 1 minus x square dx. So for 1 by square root of 1 minus x square, we have a direct formula. So what is integration of first term? Sine inverse of x. Because our differentiation of sine inverse of x is 1 by square root of 1 minus x square. So integration of 1 by root of 1 minus x square, we can write as a sine inverse of x for first term. Then for second term, minus integral x by square root of 1 minus x square dx. So here for here you make substitution method. இப்ப இங்க கீழ ரூட் எலிமினேட் பண்ணோம், அதுக்கு என்ன பண்ணலாம், புட் 1 minus x square equal to t. அப்ப டிஃபரன்ஷியேட் வித் ரெஸ்பெக்ட் டு, டிஃபரன்ஷியேட் t வித் ரெஸ்பெக்ட் டு x. வாட் இஸ் ஆன்சர்? 1 டிஃபரன்ஷியேஷன், கான்ஸ்டன்ட் ஆஃப் டிஃபரன்ஷியேஷன் 0. So here what is answer? Minus 2x. Therefore how will you, what is the value of dt by minus 2, x into dx. This is substitutional method. So உங்களுக்கு TNEB ல வெக்டார் கால்குலஸ் தான் இருக்கு, பட் வெக்டார் கால்குலஸுக்கு இன்டெகிரல் கால்குலஸ் தெரிஞ்சாதான் வெக்டார் கால்குலஸ்ல ப்ராப்ளம் சால்வ் பண்ண முடியும். அதனால இன்டெகிரல் கால்குலஸ் சிலபஸ்ல இல்லைன்ட்டு நீங்க படிக்காம இருக்க வேண்டாம். Yes, now sine inverse of x minus integral, how will you replace x dx? Minus dt by 2 divided by, how will you replace 1 minus x square? Root t on. Okay, root t. So root t dt. So sine inverse of x plus 1 by 2 integral t power minus 1 by 2 dt. ஏன்னா ரூட் டினா டி பவர் 1 பை 2, ஃபார் நியூமரேட்டர் வி கேன் ரைட் டி பவர் மைனஸ் 1 பை 2. சைன் இன்வெர்ஸ் ஆஃப் எக்ஸ் பிளஸ் 1 பை 2, வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் திஸ்? டி பவர் மைனஸ் 1 பை 2 பிளஸ் 1 மைனஸ் 1 பை 2 பிளஸ் 1. எஸ் ஆல் திஸ். ஹலோ, வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க. So answer, sine inverse of x plus 1 by 2 into, what is the answer? T power 1 by 2 divided by 1 by 2 plus sin particular last. 1 by 2, 1 by 2 get cancelled. Sine inverse of x plus, but how will you replace the T?
ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரூட் டி வேணும். சோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பிளஸ் கான்ஸ்டன்ட். எது இங்கதான் சாரி அதான் இங்க எழுதிட்டு வர இதெல்லாம் ஸ்கூல்லயே படிச்சிருப்பீங்க. Take next question, integral over cos square x into sin 2x dx. Integral over cos square x into sin 2x dx. Yes, இதுக்கு ஐடியா? எப்பயுமே இந்த காசு சைன் வரப்ப காசு காஸ் எக்ஸ் இங்க என்ன நம்பர் வேணாலும் இருக்கலாம், சைன் எக்ஸ் என்ன நம்பர் வேணாலும் இருக்கலாம், அப்படி போட்டா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஏன்னா சைன் எக்ஸ் எடுத்துக்கிட்டு டிஃபரன்சியேஷன் ஆஃப் சைன் எக்ஸ் காஸ் எக்ஸ் டிஎக்ஸ் எழுதலாம். ஸோ அந்த ஐடியாக்கு இந்த சைன் டூ எக்ஸ் மட்டும் ரீப்ளேஸ் பண்ணலாம். வாட் இஸ் த ஃபார்முலா ஃபார் சைன் டூ எக்ஸ்? டூ சைன் எக்ஸ் காஸ் எக்ஸ் டிஎக்ஸ். ஃபார்முலா ஃபார் சைன் டூ எக்ஸ், டூ சைன் எக்ஸ் காஸ் எக்ஸ். sin 2a formula 2 sin 2 theta formula 2 sin theta cos theta. so trigonometric formula va or 1 hour class irukku, so adu innoru class paathukalam. so 1 hour trigonometric formula, 1 hour integration formula, 1 hour differentiation formula. so first na formula share pandiren, neenga eludhi irunga padichirunga, class la eppadi manapadam pannanum discussion pannikalam. yes now how will you write 2 cos cube x sin x dx. இப்ப சப்ஸ்டிடியூஷன் மெத்தட். சோ இப்ப இங்க cos x ல தான் ஹையஸ்ட் நம்பர் இருக்கு, அதனால என்ன பண்ணலாம்னா put t equal to cos x. சப்ஸ்டிடியூஷனல் மெத்தட் ஹியர் put t equal to cos x, t is equal to cos x. So now differentiate t with respect to x. What is differentiation of cos x? Minus sin x. Therefore now integral 2 into, how will you write cos cube x? T cube, what is the value of sin x dx? Minus dt. So now minus 2 into t power 4 by 4 plus constant. Okay, vaanga. So integration of t cube, t power 4 by 4. Now minus 1 by 2, what is the value of t? Cos 4x dx, sorry, cos 4x plus constant. இது ஆன்சர். சோ நிறைய ஸ்டூடண்ட் இப்படி எழுதிங்க, cos x போட்டு மேல 4 போறீங்க, அது வேற. ஸ்டூடண்ட் ரெண்டும் சேம், போத் ஆர் சேம் ஆர் டிஃபரண்ட்? டிஃபரண்ட். இது என்ன மீனிங்? காஸ் எக்ஸ் ஆ 4 டைம் மல்டிப்ளை பண்ணோம், காஸ் எக்ஸ் இன்டூ காஸ் எக்ஸ் இன்டூ காஸ் எக்ஸ் இன்டூ காஸ் எக்ஸ். பட் இதுக்கு என்ன மீனிங்? காஸ் எக்ஸ் பவர் 4. ஸோ இதோட மீனிங் காஸ் எக்ஸ் இன்டூ காஸ் எக்ஸ் இன்டூ காஸ் எக்ஸ் இன்டூ காஸ் எக்ஸ். பட் ரைட் சைடு வாட் இஸ் த மீனிங்? காஸ் ஆஃப் எக்ஸ் இன்டூ எக்ஸ் இன்டூ எக்ஸ் இன்டூ எக்ஸ். ஸோ போத் ஆர் not equal. அது கரெக்டா பாத்துங்க, நிறைய இது கேட் ப்ராப்ளம் ஸ்டூடண்ட் இது மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. 4 இந்த இடத்துல இருந்தா ஒரு ஆன்சர், x பவர் 4 னா வேற இது. சோ ரெண்டுக்கு டிஃபரன்ஸ் பாத்துங்க. சோ இதோட மீனிங் cos x பவர் 4, இதோட மீனிங் cos x ஹோல் பவர் 4. இல்லைன்னா இதை எப்படி எழுதிக்கலாம்? cos இது ரெண்டும் சேமா டிஃபரண்டா? ஆன்லைன் ஸ்டூடண்ட் these two are same or different? இது சேம் தான், ரெட்டு சேம் மீனிங் தான்.
Yes, take next question. Square root of 1 minus cos x dx. Sorry, 1 minus sin x எடுத்துக்கலாம். 1 minus sin x dx. ஸ்டூடண்ட் இங்க ஏதாச்சும் ஐடியா, பட் இது ஐடியா நீங்க ட்ரை பண்ணாதான் தெரியும். பட் இந்த ரூட் எலிமினேட் பண்ணாதான் we have to integrate. அதுக்காக என்ன பண்ணலாம்னா, இன்டெக்ரல் ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒன்னுக்கு வந்து என்ன எழுதிக்கலாம், சைன் டூ தீட்டா. வாட் இஸ் த ஃபார்முலா ஃபார் சைன் டூ தீட்டா? டூ சைன் தீட்டா காஸ் தீட்டா. அப்ப ஹவ் வில் யூ ரைட் சைன் எக்ஸ்? டூ சைன் எக்ஸ் பை டூ காஸ் எக்ஸ் பை டூ டிஎக்ஸ். So sin x, ena sin theta ku ena formula 2 into sin theta by 2 cos theta by 2. So sin x formula 2 into sin x by 2 cos x by 2. Then 1 apa enna edikano, cos square x by 2 plus sin square x by 2. Can we rewrite like this? Because what is the formula for cos square theta plus sin square theta? 1. So idha first step. Now integral இது என்ன ஃபார்மட்ல இருக்கு? a ஸ்கொயர் பிளஸ் b ஸ்கொயர் மைனஸ் 2ab னு இருக்கு உள்ள. அப்ப வாட் வி கேன் ரைட், ஸ்கொயர் ரூட் ஆஃப் cos x by 2 மைனஸ் sin x by 2 ஹோல் ஸ்கொயர் dx. So we'll get cancelled, integral of cos x by 2 மைனஸ் sin x by 2 dx. What is integral of cos x by 2? Minus sin x by 2 divided by 1 by 2. What is integral of sin x by 2? Cos x by 2 divided by 1 by 2 plus c. So what is final answer? Minus 2 sin x by 2. Okay, okay, plus r. Okay, okay. இங்க என்ன வரும், integration of sin plus. Okay, okay, okay. So 2 plus 2 into cos of x by 2 plus constant. But இது எப்படி ஐடியா வரும்னா, நீங்க ஆப்ஷன்ஸ்ல இருக்கும் இந்த ஆப்ஷன் இத வச்சு தான் ஏதாச்சும் ஆப்ஷன் இருக்கும். அப்ப x by 2 ஃபார்ம் வேணும், அதனால sin x we can write as a 2 into sin x by 2 cos x by 2 னு ஒரு ஐடியா திங்க் பண்ணலாம். ஏன்னா எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் क्वेश्चन தான். So ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்க ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய சம் இருக்கு, அவ்வளோ சம்லாம் தேவையில்லை. இந்த டிஃப்ரெண்ட் மாடல்ஸ் மட்டும் போதும். யூ கேன் ஸ்டார்ட் செகண்ட் மாடல். ஃபர்ஸ்ட் மாடல் இன்டகிரேஷன் பை ஃபார்முலா. வாட் இஸ் செகண்ட் மாடல்? இன்டகிரேஷன் பை சப்ஸ்டிடியூஷன் மெத்தட். டேக் செகண்ட் மாடல், மாடல் டூ.
மாடல் 2 இன்டகிரேஷன் பை சப்ஸ்டிடியூஷனல் மெத்தட் இன்டகிரேஷன் பை சப்ஸ்டிடியூஷனல் மெத்தட் ஸோ நாளைக்கு கிளாஸ் பவர் கட்டுனா நாளைக்கு கிளாஸ் இருக்காது ஸோ நீங்கள் சிவிலுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன் இப்போ டிஆர்பி எக்ஸாம் வெனஸ்டே ஸ்டார்ட் ஆகுது ஸோ வெனஸ்டேலேருந்து சண்டே வரைக்கும் ஃபேக்கல்ட்டி யாருமே ஃப்ரீ கிடையாது ஸோ அதனால வந்து வெனஸ்டே டு சண்டேக்கு உங்களுக்கு ஒரு சப்ஜெக்டோட வீடியோஸ் கிடைக்கும் நம்ம ஆப்பில் ஒரே ஒரு சப்ஜெக்டோட வீடியோஸ் ட்ரிபிளிக்கு ஒரு வீடியோஸ் கோர் பேப்பர் சிவிலுக்கு ஒரு பேப்பர் மெக்கானிக்கலுக்கு ஒரு பேப்பர் ஸோ அது மாதிரி தான் நான் சொல்லி ஆப் வரும் ஸோ டெய்லி என்ன பண்ணுறீங்கன்னா அந்த வீடியோஸ் பார்த்து ஒரு 6 hours நோட்ஸ் எழுதி வைங்க கண்டிப்பாக ஸோ அந்த 5 days படிக்காமல் கேப் விட்டுறாதீங்க ஸோ அதனால் நீங்கள் அந்த வீடியோஸ் பார்த்து நீங்கள் கண்டிப்பாக நோட்ஸ் எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி வைங்க நோட்ஸ் எழுதியே வச்சுருங்க நோட்ஸ் எழுதிருங்க அது முடிச்சதும் உங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆகும் ஸோ இப்போ ஸோ 5 days லீவ் இருக்குன்னா 5 days அந்த சப்ஜெக்ட் படித்து முடிச்சுருங்க வேறு ஆப்ஷனே கிடையாது ஏன்னா இப்போ உங்கள் சீனியர் எல்லாமே இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் இருக்கிற ஒரு 140 எல்லா டிபார்ட்மெண்ட் சேர்த்துனா ஒரு 180 ஸ்டூடெண்ட்ஸ் பக்கமாக அவங்களும் எக்ஸாம் எழுதுவாங்க நீங்கள் எழுத போகிறப்ப அவங்களும் எழுதுவாங்க அப்போ அவங்களோட நீங்கள் டாப்பாக இருக்கணும்ல அப்போ நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணும் ஸோ அதனால் இந்த சண்டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த சப்ஜெக்ட் அலாட் பண்ணிடுவோம் மண்டே அதில் டெஸ்ட் இருக்கும் ஸோ அந்த டெஸ்ட்டில் மார்க் கண்டிப்பாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுன்ட்டு எய்ம் பண்ணி நல்லா படிங்க ஸோ அப்போ அந்த வீடியோஸ் பாருங்கள் அப்புறம் அதுக்கான மெட்டீரியல் பாருங்கள் இல்லை வேறு நோட்ஸ் இருந்தால் பாருங்கள் ஸோ நோட்ஸு மெட்டீரியல் அதெல்லாம் பார்த்து அந்த சப்ஜெக்ட் நீங்களே படிச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த சப்ஜெக்டில் ஃபுல் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் பட் அதுக்கு நீங்கள் தான் கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும் ஸோ உங்கள் எல்லாத்தோட மார்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸோ மண்டே வந்து டெஸ்ட்டு கண்டிப்பாக மண்டே டெஸ்ட் இருக்கும் அந்த டெஸ்ட்டோட மார்க்கு வந்து நான் ரொம்ப நல்ல மார்க்காக இருக்கணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன் உங்களோட டேலண்ட்டை ப்ரூவ் பண்ணுறதுக்கு அதில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி படிக்கலாம் ஓனாக படிக்கலாம் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை வீடியோஸ் பார்த்து நீங்கள் ஓனாக படிக்கலாம் ஸோ அதனால் கண்டிப்பாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி தான் ஆகணும் ஸோ 5 நாள் இன்ஸ்டியூட் லீவ் அப்படின்ட்டு ஜாலியாக இருக்காதிங்க ஏன்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு சப்ஜெக்ட் ஓனாக வீடியோ பார்த்து பாருங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அது என்ன சொல்லுவாங்க நீங்கள் என்ன தான் வீட்டில் சாப்பாடு சாப்பிட்ருப்பீங்க நீங்கள் வேலைக்கு போகல அதனால் வீட்டில் சாப்பாடு செய்வாங்க அப்பாவோட காசு சாப்பிட்ருப்பீங்க நீங்கள் ஒரு 1st மாதம் சேலரி வாங்கி கொண்டு போய் உங்கள் வீட்டில் கொடுத்து அந்த சாப்பாடோட ருசி தனியாக இருக்கும் ஏன்னா நீங்கள் சம்பாரிச்சது நீங்கள் சாப்பிட்றீங்க அதை ஃபீல் பண்ணாதான் புரியும் இல்லை நீங்களே இப்போ ஒரு பார்ட் டைம் ஜாப் போகிறீங்க ஒரு 5000 உங்கள் கையில் கிடைக்குது அதை கொண்டு போய் உங்கள் அப்பாட்ட அம்மாட்ட கொடுத்தீங்கன்னா சந்தோஷப்படுவாங்களா இல்லையா இல்லையா ஒரு 5000 எங்கேயா கிஃப்ட் வராது உங்களுக்கு இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ப்ரைஸ் வின் பண்ணுறீங்க அதை கொடுத்தீங்கன்னா அப்பா அம்மா சந்தோஷப்படுவாங்களே ஸோ அந்த சொந்த காசில் தான் அந்த அதோட இது நல்லா தெரியும் ஸோ அது மாதிரி நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் சொந்தமாக படிச்சிங்கன்னா அதோட இது எசன்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த லீவில் நீங்கள் அந்த சப்ஜெக்ட் படிங்க படிக்கிறனா வீடியோ பார்த்து நோட்ஸ் எழுதுங்க வீடியோ பார்த்து நோட்ஸ் எழுதுங்க ஸோ கண்டிப்பாக அந்த சப்ஜெக்ட்டை ரொம்ப தரவாக உங்களுக்கு புரியும் நல்லா புரியும் வீடியோஸ் 2 முறை கூட பார்க்கலாம் ஒரு முறை பார்த்து நோட்ஸ் எழுதிருங்க மறுபடியும் இன்னொரு முறை வீடியோ பார்த்து அந்த நோட்ஸ் எழுக்கிறதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டுங்க ஸோ அந்த மாதிரி படிச்சுக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ அது வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள் அதேமாரி தெர்மோடைனமிக்ஸோட டெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நேற்று அசைன் பண்ணல நான் இன்றைக்கி உங்களுக்கு அட்வைஸ் பண்ணிட்டு அசைன் பண்ணலான்னு இருக்கேன் இப்போ தெர்மோடைனமிக்ஸ்னால் கிளாஸ் எடுத்துட்டாரு சாரு அந்த நோட்ஸ் தரவா படிச்சிருப்பீங்க முடிஞ்சா எக்ஸ்ட்ரா படிங்க வேற ஏதாச்சும் க்வெஸ்டினோ இல்லை ப்ராக்டிஸ் பண்றதோ முடிஞ்ச அளவுக்கு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் படிச்சிங்கன்னா தான் நீங்க இன்ஸ்டியூட்ல டாப் மார்க் வாங்க முடியும் இப்போ சார் எடுத்தது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் காமனாக தான் எடுத்திருப்பாரு அப்போ நீங்க அதை மட்டும் படிச்சிங்கன்னா நீங்க எப்படி உங்க இன்ஸ்டியூட்ல டாப்பரா மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வர அதிகமான மார்க் எடுப்பீங்க கண்டிப்பா முடியாது நீங்க உங்களுக்குள்ளேயே எங்க இன்ஸ்டியூட்லயே காம்படிஷன் அதிகமா இருக்கு அப்போ இன்ஸ்டியூட்ல படிக்கிறவங்கள விட நீங்க எக்ஸ்ட்ரா படிக்கணும் அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கணும்னா நீங்கள் தான் சார் ஸ்கூல் புக்கு சொல்லியிருப்பாரு இல்லைன்னா லோக்கல் ஆத்தர் புக்கே வைக்குது தெர்மோடைனமிக்ஸ் புக்கு லோக்கல் ஆத்தர் கூட இருக்குது ஸோ அதை எடுத்து நீங்கள் மற்றவங்கள விட எக்ஸ்ட்ரா எவ்வளோ படிக்கிறீங்களோ அதுதான் உங்களோட கவர்மெண்ட் ஜாப்புக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் இன்ஸ்டியூட்டில் படிக்கிறத மட்டும் படிச்சிங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்பு வந்து வாங்குறது கஷ்டம் நீங்கள் எக்ஸ்ட்ரா எவ்வளோ படிக்கிறீங்க எவ்வளோ எஃபர்ட் போடுறீங்க எவ்வளோ ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அதுதான் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஸோ அதனால தான் நான் நேற்று டெஸ்ட் அசைன் பண்ணல இன்னைக்கு நேரில் சொல்லிவிட்டு அசைன் பண்ணலான்ட்டு இருந்தேன் ஸோ இன்னைக்கு ஈவினிங் டெஸ்ட் கொஸ்டின் ரெடியாக இருக்குது அசைன் பண்ணுறோம் அந்த மார்க்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்கள் இப்போ புதுசாக சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தோட மார்க்கும் நான் வந்து கண்டிப்பாக வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன் எவ்வளோ மார்க் எடுக்கிறாங்க எப்படி படிக்கிறாங்க என்னென்ட்டு ஸோ அதனால் தெர்மோடைனமிக்ஸ் டெஸ்ட்டு இன்றைக்கி ஈவினிங் அசைன் ஆகும் ஸோ அதனால் கொஞ்சம் நல்லா டைம் இருக்குது ப்ரிப்பேர் பண்ணிட்டு டெஸ்ட் எழுதுங்க
அதே மாதிரி அந்த சப்ஜெக்டோட வீடியோஸ் கண்டிப்பா நீங்க வீடியோ வந்து பார்த்து நோட்ஸ் எழுதியிருக்கணும். ஓகேவா? இப்ப நியூ ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் 2 ஒரு குரூப்ல இருப்பீங்க, வாட்ஸ்அப் குரூப்ல. ஸோ அதுல வந்து நான் நோட்ஸ் வந்து சப்மிட் பண்ண சொல்லுவேன். நீங்க படிக்காம சும்மா விளையாண்டு இருந்து நான் 36,000 ஃபீஸ் சொல்லிட்டு 18,000 இப்ப பே பண்ணுங்க, கவர்மெண்ட் ஜாப் கிடைச்சதுக்கு அப்புறம் 18,000 பே பண்ணுங்க, நான் எவ்வளவு அசூரன்ஸ் சொல்றேன். பட் உங்களை படிக்க வச்சு ஜாப் வாங்கினாதானே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அப்ப நீங்க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். அதனால நான் வந்து அந்த குரூப்ல இருப்பீங்களா, நான் உங்களை நோட்ஸ் கேட்பேன், நோட்ஸ் சப்மிட் பண்ணும். சப்மிட் பண்ணலனா என்ன பண்ணலான்ட்டு யோசிக்கலாம். சப்மிட் பண்ணலாம் என்ன பண்ணலாம்னா, நீங்க இன்ஸ்டியூட் வர வேண்டாம்னு சொல்லிடலாம். நீங்க பாதி ஃபீஸ் கட்டியிருந்தீங்கன்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிக்கலாம், வேற புது ஸ்டூடெண்ட்ஸ் அட்மிஷன் போட்டுக்கலாம். உண்மையால அதை தான் பண்ண போறேன். நீங்க படிக்காம எதுக்கு இங்க இன்ஸ்டியூட்ல உட்காந்துருக்கீங்க? போய் ஏதாச்சும் வேற வேலை பாருங்க, பிசினஸ் பண்ணுங்க, இல்ல வேற பாருங்க. ஸோ படிக்கலீன்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா படிக்க ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு, வீடியோ கிளாஸ் இருக்கு, நோட்ஸ் இருக்கு, மெட்டீரியல்ஸ் இருக்கு, எத்தனையோ இருக்கு. அதையும் வச்சுக்கிட்டு நான் படிக்காம நான் விளையாண்டு இருப்பேன், மொபைல் நோண்டிட்டு இருப்பேன், வெளியே சுத்துவேன், அந்த மாதிரி நினைச்சீங்கன்னா அது உங்களே நீங்க ஏமாத்திக்கிறது. பட் ஒன்ஸ் இந்த டைம் போனா மறுபடியும் எல்லாம் உங்களுக்கு திரும்பி வராது. அதை மெயினா புரிஞ்சுக்குங்க. இப்ப ஆக்சுவலா இப்ப பாத்தீங்கன்னா டிஆர்பி எக்ஸாம்க்கு என்னுடைய ஏஜ் லிமிட்ல இருக்கிறவங்களே, என்னுடைய விட சீனியரா இருக்கிறவங்களே எக்ஸாம் படிக்கணும் படிக்கணும்னு ஒரு வருஷமா படிச்சிருக்காங்க. 35 வயசு, 37 வயசு, 36 வயசு இருக்கிறவங்களே கவர்மெண்ட் ஜாப் போயே ஆகணும், இல்லைன்னா வாழ்க்கையில கஷ்டம் அப்படிங்கிற அளவுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அப்ப நீங்க எல்லாருமே நிறைய ஸ்டூடெண்ட் 22, 23, 25 அந்த கேட்டகரியில தான் இருக்கிறீங்க. அப்ப உங்களுக்கு என்ன படிக்கிறதுக்கு கஷ்டம்? படிக்கிறத தவிர உங்களுக்கு என்ன ஒர்க்கு? ஏதாச்சும் வீட்டுல ஒர்க் இருக்கா? வீட்டுல பிசினஸ் பண்றீங்களா? வீட்டுல ஏதாச்சும் அப்பாவோட ஒர்க் பாக்குறீங்களா? ஒண்ணுமே பாக்கல. அதனால படிச்சு கவர்மெண்ட் வேலைக்கு போறதானே சேஃபு. அதனால அடுத்த வருஷம் கண்டிப்பா ஒரு 3 கவர்மெண்ட் எக்ஸாம் வரும் உங்களுக்கு. பிஎஸ்என்எல் கண்டிப்பா அடுத்த வருஷம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. பிஎஸ்என்எல் ஸோ பிஎஸ்என்எல்னா அது தமிழ்நாடுக்கு தனியா அப்ளை பண்றதுதான். ஸோ அப்ப பிஎஸ்என்எல் கண்டிப்பா வரும். அதே மாதிரி டிஎன்இபி எக்ஸாம் வரும், டிஎன்பிஎஸ்சியில ஏஇ போஸ்ட் வரும். அப்புறம் மெக்கானிக்கல்க்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த இது ஆர்டிஓ போஸ்டும் கண்டிப்பா வரும்னு தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இப்ப ஆட்சியில் இருக்காங்களா, ஒரு 3வது வருஷம் தான் எல்லா எக்ஸாமும் வைப்பாங்க, வச்சு 4வது வருஷம் தான் போஸ்டிங் போடுவாங்க. அப்பதான் அவங்க யாரா இருந்தாலும் ஓகே, டிஎம்கேவா இருந்தாலும் ஓகே, ஏடிஎம்கே இருந்தாலும் ஓகே, அவங்க எப்பயுமே எக்ஸாம் ஒரு 3 வருஷம், அவங்க ஆட்சியில ஒரு 2 வருஷம் ஆகிதான் எக்ஸாமே ஸ்டார்ட் பண்ணுவாங்க ப்ராசஸ். அது பாருங்க இப்ப எல்லாமே எக்ஸாம் வருது வருதுன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதெல்லாம் வந்து ஒரு இது அரசியல் மாதிரி கூட சொல்லலாம். குரூப் 2 வருதுங்கிறாங்க, குரூப் 4 வருதுங்கிறாங்க. இந்த குரூப் 2 குரூப் 4 இல்லாத என்னென்னமா போஸ்டிங் வருது வருதுன்னு சொல்லிட்டே தான் இருப்பாங்க. பட் எல்லாமே எப்ப வரும், அடுத்த வருஷம் லைனா வரும். ஏன்னா அவங்க 3rd இயர் இருக்கிறப்ப எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா 4th இயர் முடியிறப்ப, அவங்க ஆட்சியில 4th இயர் முடியிறப்ப அத்தனை பேர்த்துக்கும் ஜாப் போடுவாங்க, அத்தனை ஜாப் போடுவாங்க. அது வந்து கண்டிப்பா யாரா இருந்தாலும் அதை அப்படிதான் ஃபாலோ பண்ணுவாங்க. நான் டிஎம்கேன்னு சொல்ல, டிஎம்கே ஏடிஎம்கே யார் வந்தாலும் சரி அது அப்படிதான் பண்ணுவாங்க. அப்ப அடுத்த வருஷம் உங்களுக்கு கண்டிப்பா நிறைய கவர்மெண்ட் எக்ஸாம் வரும். அப்ப நீங்க கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. பட் என்னன்னா பண்ணும், ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கணும். ஸோ அதனால தான் நான் அந்த லீவ் நாள் அப்போ அந்த வீடியோஸ் ஷேர் பண்ணுறேன். பட் அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அது 1 ஹவர் நீங்கள் பார்க்கறதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அமௌண்ட்டு தான் ஆட் ஆகும். நம்ம எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கட்டி தான் அந்த வீடியோ கிளாஸ். ஸோ வீடியோ கிளாஸ் வந்து கேரளாவோட ஆப்பில் தான் இருக்கும். பட் அவங்க அப்படி தான் டிசைன் பண்ணியிருக்காங்க. அவங்க பிஸ்னஸ் ஸ்டார்டிங்லாம் கம்மி காசு கொடுத்தாங்க. இப்போ அவங்க நல்லா மார்க்கெட்டில் ஸ்டாண்ட் ஆனதுக்கப்புறம் இப்போ ஒவ்வொரு டெஸ்ட் எழுதுறீங்களா, அதுக்கெல்லாமே காசு. வீடியோ 1 ஹவருக்கு 1 ஹவருக்குமே காசு தான். நீங்க ஸ்டூடெண்ட் 1 ஹவருக்கு பாத்தீங்கன்னா இவ்வளவு பாயிண்ட்ஸ் சொல்லுவாங்க, இவ்வளவு காசு நம்ம பே நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ வீடியோ ஒன்றும் சும்மா கிடையாது, ஏதோ சும்மா வீடியோ பார்த்து உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படியெல்லாம் கிடையாது. பட் நீங்க நம்ம ஆப் மூலமா வீடியோ பாக்குறப்ப நம்மளுக்கும் காசு வரும், நாமளும் அதுக்கு அமௌண்ட் பே பண்ற மாதிரி தான் இருக்கும். இவ்வளவு ஹவர்ஸ் ஃப்ரீயா கொடுத்துருப்பாங்க மந்த்லி ஆனா. பட் அதுக்கப்புறம் போற ஹவர்ஸ்க்கெல்லாம் காசு கேட்பாங்க. பட் இருந்தாலும் நீங்க ஒரு சப்ஜெக்ட் வீடியோஸ் இந்த லீவ்ல பாக்கட்டும், லீவ் விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் வீடியோ ஷேர் பண்றோம். பட் என்னன்னா நீங்க அந்த வீடியோ பார்த்து நோட்ஸ் எழுதணும். எத்தனை முறை நீங்க வீடியோ பார்த்து நோட்ஸ் எழுதி படிச்சிருப்பீங்க. பட் அந்த கெப்பாசிட்டி கண்டிப்பா உங்களுக்கு இம்ப்ரூவ் ஆகணும். ஸோ அதுக்காக கண்டிப்பா எல்லாருமே ஒரு சப்ஜெக்ட் வீடியோஸ் பார்த்து நோட்ஸ் எழுதியிருக்கணும். நான் இடையில கேட்கறப்ப கண்டிப்பா நீங்க எழுதுன நோட்ஸ் எனக்கு வாட்ஸ்அப் குரூப்ல அனுப்பணும். ஸோ அது கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருந்தா தான் நம்மளுக்கும் நல்லது. ஏன்னா ஸ்ட்ரிக்டா இருந்தா தான் நான் ஏற்கனவே நிறைய சொன்னது அதுதான். ஸோ ஹார்ஸ் பவர்ங்கிறது குதிரை தான் ரொம்ப ஃபாஸ்டா ஓடும். பட் அதுக்கு என்ன தேவை, கடிவாளங்கிறது தேவை. ஏன்னா குதிரை கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா 360 டிகிரி பார்வை இருக்கும். ஸோ அப்ப குதிரை ஸ்ட்ரைட்டா ஓடாது, ஸ்ட்ரைட்டா ஓடுறதுக்காக தான் இந்த கடிவாளம் போடுறாங்க. அப்ப அதே மாதிரி நீங்க இன்ஸ்டியூட்ல படிக்கிறீங்கன்னா உங்களை படிக்க வைக்கிறதுக்காக என்னென்ன ஸ்டெப்ஸ் எடுக்கணுமோ அதெல்லாம் நாங்கள் ஸ்டெப்ஸ் எடுத்துதான் ஆகணும். அப்பதான் வந்து நீங்களும் கொஞ்சம் படிப்பீங்க இல்லையா, நீங்க கொஞ்சம்
விளையாட்டுத்தனமா அசால்ட்டா இருந்துருவீங்க. இன்னொன்னு காம்படிஷன் நினைச்சு கொஞ்ச நாச்சு உங்களுக்கு பயம் வேணும். ஏன்னா ஏற்கனவே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் படிச்சுட்டு எக்ஸாமுக்கு ரெடியா இருக்காங்க, நீங்க இப்பதான் படிக்க ஆரம்பிக்கிறீங்க. அப்ப நீங்க அவங்களோட எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரா படிக்கணும் அந்த எஃபர்ட்டும் கொஞ்சம் வேணும். ஸோ அதனால வீடியோஸ் கிளாஸ் பார்த்துட்டு கண்டிப்பா நோட்ஸ் எழுதி வைங்க. நான் எப்போ வேணாலும் குரூப்ல கேட்பேன். ஸோ அந்த நோட்ஸை நீங்க சப்மிட் பண்ணி தான் ஆகணும். சார் மிரட்டுறாரு, என்ன ஸ்ட்ரிக்டா பேசுறாருன்னு சொல்லாதீங்க. உங்க லைஃபுக்காக தான் சொல்றோம், உங்க அப்பா அம்மா சந்தோஷப்படுறதுக்காக தான் சொல்றோம். ஸோ அதனால கண்டிப்பா அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஸோ அதனால ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்டூடெண்ட்ஸ், ஆன்லைன் ஸ்டூடெண்ட், ஓகேவா? ஓகே சார். ஆ ஓகே, நான் மெசேஜ் அனுப்புங்க, சாட்ல மெசேஜ் அனுப்புங்க, நான் கண்டிப்பா நோட்ஸ் எழுதுறோம் அப்படின்ட்டு. கண்டிப்பா நோட்ஸ் எழுதுவான்னு சொல்லி அனுப்புங்க. சாட் பாக்ஸ்ல இன்ஃபார்ம் பண்ணுங்க, கண்டிப்பா நோட்ஸ் எழுதுவோம் அப்படின்ட்டு இன்ஃபார்ம் பண்ணுங்க. ஏதாச்சும் கஷ்டம் இருக்குமா வீடியோ பார்த்து நோட்ஸ் எழுதுறதுல? நோ, படிச்சுதானே ஆகணும், படிக்காம லேண்டா இருக்க போறீங்க. கொஞ்சம் ஸ்டூடெண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க ஒரு இது கனெக்ட் பண்ணி கொடுங்க, இதில் பார்க்கணும். அதை பார்த்தோம்னா இதாகிடுது, மொபைல் கனெக்ட் பண்ணி கொடுங்க, அதை பார்த்தோம்னா அலைன்மெண்ட் மாறிடுது, மறுபடியும் கஷ்டம். ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக நோட்ஸ் எழுதுங்க, ஒன் வீக் கண்டிப்பாக படிங்க. ஸோ உங்கள் வீட்டில் அப்பா அம்மாவை சந்தோஷப்படுத்துறதுக்காக படித்து தான் ஆகணும். ஸோ லாஸ்ட்டாக ஒரே ஒரு சின்ன இது பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் கம்பெனி போகாமல் கேட் கிளாஸ் எடுக்கலாம் இல்லைன்னா எம்ப்ராய்ட் ட்ரெயினராக ஒர்க் பண்ணலான்ட்டு நான் கம்பெனிக்கு போகலை. ஒரு வாரம் எங்கள் வீட்டில் நான் சொல்லவே இல்லை, வேலைக்கும் போகலை, சொல்லவே இல்லை. ஏன்னா எனக்கு கம்பெனியில் கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷராக இருந்துச்சு, நான் ஜாப் போகலை. பட் எங்கள் வீட்லேயுமே நான் சொல்லலை. ஒரு 10 நாள் பெங்களூரில் இருந்தேன், வீட்டில் காலையில் ஃபோன் பண்ணுவாங்களே கம்பெனிக்கு போகிறேன்னு கேட்டால் நான் போகிறேன்னு சொல்லுவேன், பட் அன்றைக்கி போக மாட்டேன். அது மாதிரி ஒரு வாரம் இருந்தேன். அதுமாதிரி ரூம்மேட்ஸ்கிட்ட கூட நான் ஒரு வாரம் கம்பெனிக்கு போகிறேன்னு சொல்லிட்டு சும்மா பெங்களூரில் பஸ்ஸில் சுற்றிட்டு இருப்பேன், கம்பெனிக்கு போக மாட்டேன். ஒரு வாரம் அப்படி தான் இருந்தேன். ஏன்னா நான் யோசிச்சுட்டு இருந்தேன், கம்பெனியில் வந்து கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷராக இருக்குது, எனக்கு செட் ஆகலை, இல்லைன்னா நான் ட்ரெயினர் ஜாப் கிடச்சிருக்கு அதுக்கே போகலாமா, அந்த மாதிரி ஆசோலேஷனில் ஒன் வீக் வந்து நான் எங்கள் அப்பா கூட ஃபோன் பண்ணார். நான் சொன்னேன் கம்பெனிக்கு தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னேன், பட் நான் போகலை, எங்கள் அப்பாட்டையெல்லாம் போய் சொன்னேன் ஒரு வாரம். அப்புறம் ஒரு 10 நாள் 5 நாள் கழித்து தான் நான் கிளாஸ் எடுக்கிறதுக்காக கோயம்புத்தூர் போனேன். அப்போ எங்கள் அப்பா கூட திட்டினாங்க, ஏன் கம்பெனிக்கு போயிட்டுருக்கல, எது கிளாஸ் எடுக்க, சனி ஞாயிறு கிளாஸ் எடுக்க அங்கே போகிற அப்படின்னு சொன்னாங்க. நான் அப்பையும் ஒரு 10-15 நாள் அவங்க கிட்ட சொல்லவே இல்லை, வேலைக்கு போகலேன்னு சொல்லவே இல்லை, சொன்னால் திட்டுவாங்க கலப்படுவாங்கன்னு சொல்லவே இல்லை. அதுக்கப்புறம் நான் சரி எம்பர்டர்டு ட்ரெயினராக போகலாம், அதேமாதிரி கேட் எக்ஸாம் ட்ரெயினராக போகலாம் அப்படிங்கிற பிளானில் ஒரு 2 மாதம் கழிச்சு தான், ஒரு 2 மந்த்ஸ் கழிச்சு தான் நான் வந்து அந்த ஃபீல்டுக்குள்ளேயே போகிறப்ப தான் நான் எங்கள் வீட்டில் சொன்னேன். என்னன்னு சொன்னேன், கம்பெனிக்கு வேலைக்கு போகலன்னு சொன்னேன். எங்கள் வீட்டில் திட்டுன்னு திட்டினாங்க, உன்னை யார் கிளாஸ் எடுக்க போச்சுன்னாங்க, நீ எதுக்கு பெங்களூர்லேருந்து சென்னை போகிறங்கிற, கோயம்புத்தூர் போகிறங்கிற, இதெல்லாம் உடம்புக்கு ஒத்து வராது, ஹெல்த் பிரச்சனை ஆயிரும், நீ பெங்களூர்லேயே இரு, கம்பெனிக்கு போ, கொடுக்குற சம்பளத்தை வாங்கு, அப்புறம் போக போக சம்பளம் அதிகமாயிரும் அப்படின்ட்டு எங்கள் பாட்டி எல்லாருமே ஒரு 10 பேர் சேர்ந்து எனக்கு ஃபோன் பண்ணி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கம்பெனி வேலை விட்டு நின்னான், ஏன்னா அப்போ 28,000 சேலரி ஹனிவெல்ல, பட் அதை விட்டு நின்னா வீட்டில் திட்டுவாங்கல்ல. அப்போ எப்போ 10 வருஷம் முன்னாடி சொல்கிறேன், அப்போயே 28,000 சம்பளம், கம்பெனியில் இருந்தால் கூட இந்நேரம் எனக்கு 1.5 லட்சம் மந்த்லி சேலரி கிடச்சிருக்கும். பட் நான் ஒரு கேட்டு கேரளாவிலெல்லாம் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் வீட்டில் சொன்னேன், இது மாதிரி நான் ஜாப் போகல, நான் கம்பெனிக்கு போகல, நான் வந்து இந்த மாதிரி கிளாஸ் எடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொன்னேன். பட் எங்கள் வீட்டில் திட்டினாங்க, எவ்வளவோ அட்வைஸ் பண்ணாங்க. எங்கள் அப்பா கூட சரி கம்பெனியில் நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், இது மாதிரி கொஞ்சமாக வேலை கொடுக்க சொல்கிறேன்னு கூட எங்கள் அப்பா சொன்னார். எங்கள் அப்பாவெல்லாம் சொன்னார், தயவுசெய்து கம்பெனிக்கு போகணுன்னு கூட சொன்னார், நீ சென்னை பெங்களூர்லாம் போகாத. எங்கள் அப்பா வந்து சரி கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கூட நான் பேசுகிறேன் அவங்கள, எங்கள் பையனை வேலையெல்லாம் வைக்க வேணாம் அந்த மாதிரி தான் சொன்னார். பட் இருந்தாலும் நான் கம்பெனிக்கு வந்து போகலை. அதுக்கப்புறம் ஒரு ஒன் இயர் பக்கமாக கிளாஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா ஹார்ட் அட்டாக்ல தான் இறந்தார், திடீர்னு தான் இறந்தார், அவர் இறப்பார்னுலாம் தெரியாது, ஏன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது, திடீர்னு தான் ஃபோன் பண்ணாங்க. நான் கோயம்புத்தூர்ல இருந்தேன், திடீர்னு தான் நைட்டு ஒரு 2 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க. அப்போ வந்து சரி இறந்துட்டாங்க. பட் என்னென்னா நான் அதுக்கு அடுத்த மாதமே பார்த்தீங்கன்னா நான் வந்து டெல்லிக்கு கிளாஸ் எடுக்க போனேன்.
டெல்லிக்கு போற மாதிரி அதை பேசிட்டு இருந்தேன் பட் வந்து நான் எங்க அப்பாட்ட சொல்ல, ஏன்னா நம்ம டெல்லிக்கு போறப்ப எல்லாத்துக்கிட்டையும் இந்த ஃபிளைட் டிக்கெட் வரட்டும், ஃபிளைட் டிக்கெட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கலாம், நான் கொஞ்சம் பொறுமையா தான் இருந்தேன். பட் என்னன்னா அவர் இறந்ததுக்கு அப்புறம் 1 month கழிச்சு அவங்க வர சொன்னாங்க கிளாஸ் எடுக்க, சரி டெல்லிக்கு போகலான்னு இருந்துச்சு. அப்ப சேலரியுமே ரொம்ப அதிகம், இங்க தமிழ்நாட்டில் வாங்குற சேலரி விட அங்க டபுளான சேலரி பர் அவருக்கு, ஏன்னா டெல்லியில நிறைய தருவாங்கல்ல. ஸோ அதனால ஃபிளைட்ல டெல்லிக்கு போய் கிளாஸ் எடுக்க போகலான்னு இருந்தோம். பட் இருந்தாலும் என்னது எங்க அப்பாட்ட சொல்ல முடியுமா, சொல்ல முடியுமா, முடியாதா, சொல்ல முடியாது. ஏன்னா அவர் இறந்து கரெக்டாக 1 month கழிச்சு நான் போறேன். பட் ஒரு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு 3 months முன்னாடியே வந்திருந்தா அவர்கிட்ட சொல்லிட்டுனாச்சும் போயிருக்கலாம், நான் இது மாதிரி டெல்லி கிளாஸ் எடுக்க போறேன் அப்படின்ட்டு. பட் என்னன்னா நான் அதை சொல்ல முடியல, சொல்லியிருந்தா அது ஒரு சந்தோஷம்னாச்சு எனக்கு இருந்திருக்கும். ஏன்னா அவர் சந்தோஷப்பட்டிருப்பாருல்ல ஃப்ளைட்ல போய் கிளாஸ் எடுக்க போறாங்கன்ட்டு. பட் என்னன்னா மேபி நான் ஒரு லேசினஸோ ஏதோ ஒரு ரீசன்னால எனக்கு அது டிலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். அப்ப நான் பண்ண டிலேனால தானே எங்க அப்பா கொஞ்சம் கஷ்டப்பட்டிருப்பாரு. அப்ப நான் இதே ஜாப் விட்டு நிக்கிறப்பெல்லாம் அவர் கஷ்டப்பட்டிருப்பாருன்னு வச்சுக்கலாம். பட் இது மாதிரி நான் டெல்லி கிளாஸ் எடுக்க போறேன், இந்த மந்த்லியானா இவ்வளவு சம்பளம் வரும், ஒரு மாசத்துக்கு இவ்வளவு காசு வரும் அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் அவருக்கு ஹாப்பியா இருந்திருப்பாருல்ல. ஸோ அது ஏன்னு சொல்றேன்னா அப்பமாவுக்கு சந்தோஷப்படுத்துறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை நீங்க இந்த ஒரு வருஷத்துலயே கவர்மெண்ட் ஜாப் வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார். அவருக்கு ஹெல்த் பிரச்சனை இருந்தா கூட நீங்க கவர்மெண்ட் ஜாப் வாங்கிட்டீங்கன்னா அது சரியா போயிடும். ஸோ இது வந்து நான் சின்சியராக சொல்ல வேண்டிய பாயிண்ட். ஸோ அதனால நீங்கள் வந்து கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். எதுக்காக சொல்கிறேன்னா இந்த 6 நாள் நீங்கள் எப்படி படிக்கிறீங்கன்னு நான் பார்க்கறதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இந்த 6 நாள் வந்து நீங்கள் டெய்லி 5 மணி நேரம் ஏன்னா கிளாஸ் இல்லை, நீங்களாக தான் படிக்கணும். உங்கள் மொபைலு ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நீங்களாக தான் உட்காந்து படிக்கணும், கண்டிப்பாக 5 மணி நேரம் படிக்கணும். ஸோ அதுக்காக தான் நான் இந்த பாயிண்ட் இப்போ சொல்கிறேன். கரெக்டாக நான் கரெக்டாக 1 month அவர் இறந்து கரெக்டாக 1 month கழிச்சு ஃப்ளைட்டில் போனேன் டெல்லி கிளாஸ் எடுக்க. அதுக்கப்புறம் டெல்லிக்கு அடிக்கடி போயிட்டு இருந்தேன். பட் அது முன்னாடியே போயிருந்தோம்னா அவர் இன்னும் ஹாப்பியாக இருந்திருப்பார்ல. ஸோ அதனால அந்த பாயிண்ட் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதுக்காக தான் சொன்னேன். ஸோ அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த 6 வாரம் என்ன பண்ணோம், படிச்சுதான் ஆகணும். விளையாட்டுத்தை நான் மட்டும் தயவு செய்து வேண்டாம். ஏன்னா எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் வீட்டில் படிக்க வைக்கிறாங்க. ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகணும், ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் ஜாப் போகணும்னு உங்கள் வீட்டில் எவ்வளவோ ஆசைப்படுவாங்க. அது வந்து நீங்கள் படிக்கிறத பொறுத்து தான் இருக்குது. இங்கே படிக்கிறது ஒன்றும் பெரிய மலையே கிடையாது, ரொம்ப கஷ்டமா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ அதே மாதிரி குரூப் 2 எக்ஸாமுக்கும் தான் நம்ம கிளாஸ் எடுக்கிறோன்னு தான் சொல்லியிருக்கோம். நானும் நிறையா ஃபேக்கல்ட்டி எல்லாத்தையுமே பேசிட்டே வச்சுருக்கோம். நீங்கள் டிசம்பருக்கு அப்புறம் அந்த 2 நாள் லீவ் இருக்கிறப்ப குரூப் 2 வர சிலபஸும் கவர் ஆகும். ஏன்னா அந்த குரூப் 2 சிலபஸ் பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ் ஏஇக்கு அந்த சிலபஸ் இருக்கும். குரூப் 2 ஒரு 2 நாள் எடுத்தால் அது கொஞ்சம் கிளாஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகும். பட் குரூப் 2 வர சிலபஸும் நம்ம வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அதில் நம்மளுக்கு பாலிட்டி, ஜியாகிரஃபி, இந்தியா அதை பற்றி எதுவுமே நாம தெரியாமல் இருக்கோம். ஒன்றுமே தெரியாமல் தான் நானும் இருக்கோம், நம்ம நிறைய பேர் அந்த மாதிரி கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் இருக்கக்கூடாது தான் குரூப் 2 வர பேட்சே ஸ்டார்ட் பண்ணுறது. ஸோ அந்த குரூப் 2 வர சிலபஸும் நாம கண்டிப்பாக படிச்சு தான் ஆகணும். ஏன்னா குரூப் 2 எக்ஸாமும் நிறைய வேகன்சி வரும், அதுக்கும் அப்ளை பண்ணுங்க. ஸோ அதனால இந்த 6 நாள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் படிச்சு தான் ஆகணும். லீவ் விட்டாங்க 6 நாள் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லாதீங்க. போன முறை இல்லை தீபாவளிக்கு லீவ் விட்டோம், அது தீபாவளி ஏதோ வெக்கேஷன் விட்டுருங்க. பட் இப்போ வந்து எந்த வெக்கேஷனும் வீட்டில் கிடையாது. பட் நீங்க கண்டிப்பா படிச்சுதான் ஆகணும். ஓகே, டேக் செகண்ட் 1. இன்டகரல் 2 power 1/x x² dx. Student, is substitutional method. Yes, student, listen. So, இங்க 2 power 1/x இருக்கு. இந்த 1/x னால integration பண்றது very difficult. So, அதனால put t equal to 1/x. Put t equal to 1/x. So, r t equal to x^-1. Differentiate t with respect to x. What is the answer? Differentiate t with respect to x. Minus x power
minus 2 minus x power minus 2 So now how will you replace dx minus dt by x square minus dt by x square. So now we can rewrite integral 2 power 1 by x replaced as a t. What is the value of or what is the value of dx by x square? So is it correct? So what is the value of dt by dx minus 1 by x square? So how will you replace dx? Dx minus x square into dt. Correct on. அப்படியே போட்டுக்கலாம். Sorry, dx value minus dt by. Okay, wait, wait. So dx by x square. So what is the value of dt minus dx by x square? இதான் substitution method. அவங்க எங்கேயாச்சும் மெத்தட் வர மாதிரி தான் அவங்க சம் கொடுப்பாங்க. ஏதாச்சும் இன்டர்னலாக இருக்கிற மாதிரி தான் சம் ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. எஸ் நவ் 2 பவர் 1 பை எக்ஸ் ரீப்ளேஸ் டேஸ் அ டி ஹவ்லி ரைட் டிஎக்ஸ் பை எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் டிடி. வாட் இஸ் இன்டகல் ஆஃப் 2 பவர் டி? 2 பவர் டி இன் மைனஸ் 2 பவர் டி இன்டூ லான் டி பிளஸ் கான்ஸ்டன்ட். அது ஃபார்முலா 2 பவர் டி இன்டூ லான் டி பிளஸ் கான்ஸ்டன்ட். சரி சரி பை வரும். இதுக்கு ஃபார்முலா வேணா. சோ வாட் இஸ் தி டிஃபரன்சியேஷன் ஆஃப் e பவர் x? e பவர் x. வாட் இஸ் தி டிஃபரன்சியேஷன் ஆஃப் a பவர் x? a பவர் x into ln a. வெரி குட். a பவர் x into ln a. What is the differentiation of 2 power x? Online student, அமைதியாவே இருக்கீங்க. What is the differentiation of 2 power x? Online student, answer சொல்லுங்க. What sir? Is the d by d? சொல்லுங்க. Sir, question அங்க தப்பு sir. Divided by ln 2 sir. Okay, அது தப்பு தான். அதுவும் பிரச்சனை இல்லை. Formula சொல்லுங்க. அது பார்க்கலாம். What is the d by dx of 2 power x? 2 power x into ln 2. Yes, 2 power x into ln 2. Appa, what is integration of 2 power x? 2 power x by ln 2. Appa, what is integration of 2 power t? 2 power t divided by ln 2 plus constant. But minus 1 by ln 2, what is the value of t? 2 power 1 by x plus constant. This is the answer. ஸோ இன்டகரல் கால்குலஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் இந்த சமயம் நீங்கள் இன்னொருக்கா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நான் பழைய ஸ்டூடெண்ட்டு ஒரு 10 பேர் சொல்லலாம், நேம் சொல்லக்கூடாது, அதனால தான் சொல்லலை. அந்த 10 பேர் பேர் எனக்கு தெரியும். 10 பேர் கன்ஃபார்மாக ஜாப் வாங்குவாங்க. மீதி 100 பேரத்தில் ஒரு 10 பேர் கன்ஃபார்மாக எனக்கு நேம் தெரியும். ஏன்னா ஜென்ரலாக நேம் சொல்லக்கூடாது, அதுக்காக நான் சொல்லலை. அவங்க ஒரு 10-12 ஸ்டூடெண்ட் நல்லா தெரியும். அவங்க எப்படி படிச்சிருக்காங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என் அளவுக்கு ஈக்குவலாக படிச்சிருக்காங்க, என்னையோட அதிகமாகவும் படிச்சிருக்காங்க. ஸோ அவங்க கண்டிப்பாக 10 பேர் ஜாப் வாங்குவாங்க. ஸோ ஒரு 50-60 ஸ்டூடெண்ட் சேலமில் தெரியும், அதில் ஒரு 10-12 பேர் கன்ஃபார்மாக தெரியும், ஜாப் கண்டிப்பாக வாங்கிடுவாங்க இப்போ எழுத போகிற எக்ஸாமில். பட் உங்கள் புது பேட்சில் அது மாதிரி எனக்கு ஒரு 10 பேர் இன்னும் கலெக்ட் ஆகலை. அது நீங்கள் இந்தமாதிரி படிக்கிறத பொறுத்து தான் என்னால் சொல்ல முடியும். ஸோ அதனால புது பேட்ச் வந்து ரொம்ப லோ லெவலில் இருக்கிறீங்க. லோ லெவல்னா ஹார்ட் ஒர்க் பண்ணாமே இருக்கிறீங்க. எப்படி தான் ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் இருக்கிறீங்கன்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அதனால தயவுசெய்து ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், நிறையா படிங்க. நிறைய ஒரு பழைய ஸ்டூடெண்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளவோ படித்தாங்க. நீங்கள் அது மாதிரி ஒருத்தர் கூட இங்கே நான் நீங்கள் படிக்கல, ப்ராமிஸாக படிக்கல. நான் போய்க்காக சொல்ல, பழைய ஸ்டூடெண்ட் சொல்லி நீங்கள் சொன்னால் படிப்பீங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல. பழைய ஸ்டூடெண்ட்டெல்லாம் ஒரு 4-5 பேர் படித்த படிப்பு இங்கே ஒருத்தர் கூட நான் படிக்கல புது பேட்ச். ஸோ அதெல்லாம் நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது. இவங்களெல்லாம் வச்சு நம்ம இன்ஸ்டியூட் ஆரம்பித்து என்ன தான் பண்ண போகிறோம், எப்படி தான் ரிசல்ட் எடுக்க போகிறோம் புது பேட்சில் அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க தோணுது. பட் அதனால தயவுசெய்து மாற்றிக்கணும். நான் யாராச்சும் அப்படி படித்தா தனியாக கூட இண்டிவிஜுவலாக நான் இன்ஃபார்ம் பண்ணிடுவேன். நான் சும்மா அவங்க படிக்க வைக்கணுங்கிறதுக்காக சொல்ல கிடையாது. பட் படிக்கல, யாருமே படிக்கலை.
ஏதோ சும்மா விளையாட்டுத்தனமா வந்துருக்கிறீங்க, இவ்வளவு விளையாட்டுத்தனமா வந்துருக்கிறீங்க. ஸோ அதனால தயவு செய்து மாத்திக்கிங்க, நீங்க தான் இந்த மேல புரிஞ்சுக்கணும். எஸ் டேக் நெக்ஸ்ட் க்வெஸ்சன். இன்டெக்ரல் ஓவர் 2 டிவைடட் பை e பவர் x பிளஸ் e பவர் மைனஸ் x ஹோல் ஸ்கொயர் dx. இன்டெக்ரல் ஓவர் 2 டிவைடட் பை e பவர் x பிளஸ் e பவர் மைனஸ் x ஹோல் ஸ்கொயர் dx. சார் நான் சொல்லுங்க சார், இந்த ப்ரீவியஸ் ப்ராப்ளம்ல ln 2 எப்படி சார் டிட்டர்மினேட்டர்ல வந்துச்சு? E power minus x outside, what will I write? Or e power x on, okay, e power minus x. So what is the answer? Ulla e power minus x edutana varum, e power 2x plus 1 whole square dx. Indha step paarenga. சோ உள்ள மட்டும் ஒரு e பவர் மைனஸ் x, பட் நவ e பவர் மைனஸ் x மல்டிப்ளை இன்சைட், அப்ப என்ன வரும்? e பவர் x பிளஸ் e பவர் மைனஸ் x. இந்த ஸ்டெப் புரிஞ்சுங்க, ஜஸ்ட் உள்ளுக்குள்ள ஒரு e பவர் மைனஸ் x வெளியெடுக்கிறோம், அப்ப இந்த டேர்ம் என்ன ஆயிரும்? e பவர் 2x ஆயிரும். இல்லை செக் பண்ணலாம், e பவர் மைனஸ் x உள்ள மல்டிப்ளை பண்ணா என்ன வரும்? e பவர் மைனஸ் x பிளஸ் 2x னா e பவர் x கிடைச்சிரும். அதே மாதிரி e பவர் மைனஸ் x உள்ள மல்டிப்ளை பண்ணா e பவர் மைனஸ் x, அப்ப ரெண்டும் சேம் தான். Again, integral 2 into e power minus x whole square என்ன வேல்யூ? e power minus 2x. Numeratorல e power 2x divided by e power 2x plus 1 whole square dx. நீங்க வேற மெத்தட்ல கூட ட்ரை பண்ணலாம். Yes, now substitution method, keela put e power 2x plus 1 equal to t. Substitution method, put e power 2x plus 1 equal to t. Now differentiate t with respect to x. What is the answer? 2 into e power 2x. Differentiation of t with respect to x. So e power 2x differentiate panna 2 into e power 2x and differentiation of 1 is 0. Appa inga replace panna. What is the value of 2 into e power 2x dx? Dt divided by what is e power 2x plus 1? T square. Then integral t power minus 2 dt. T power minus 2 dt. அப்ப என்ன ஆன்சர் வரும்? டி பவர் மைனஸ் டூ பிளஸ் ஒன் டிவைட் பை மைனஸ் டூ பிளஸ் ஒன் பிளஸ் கான்ஸ்டன்ட். ஸோ வாட் இஸ் ஆன்சர்? மைனஸ் ஒன் பை டி பிளஸ் கான்ஸ்டன்ட் மைனஸ் ஒன் பை ஹவுலி ரீப்ளேஸ் டி இ பவர் டூ எக்ஸ் பிளஸ் ஒன் பிளஸ் சி.
சோ நாம பாக்குற எல்லா சம்மே ரொம்ப இம்பார்ட்டன்டான சம் தான் இது மட்டும் நீங்க பார்த்தா போதும் Take next question. So tan inverse of x differentiate panna 1 by 1 plus x square Yes, put t equal to tan inverse of x. So differentiate t with respect to x 1 by 1 plus x square. So integral whenever on t cube, what is the value? Dt. So answer t power 4 by 4 plus constant. So t replaces tan inverse of x whole power 4 by 4 plus constant, or you can write tan minus 4 x by 4 plus constant. அப்படி எழுதிக்கலாமா? எழுதிக்கலாம். x power 4 போட கூடாது, tan inverse அந்த இடத்துல போட்டுக்கலாம். சோ இதெல்லாம் சப்ஸ்டிடியூஷன் மெத்தட். இந்த சம் பார்த்தா ஒரு ஐடியா உங்களுக்கு வரணும், பட் இதுமே கேட்ல கேட்டதுதான். சோ ரொம்ப டீடைலா நாம பார்க்க தேவையில்ல, பேசிக்கான சம் தான் பார்த்தா போதும், இம்பார்ட்டன்ட் சம். நெக்ஸ்ட் மாடல் 3. Next model 3. Integration by partial fraction. Integration by partial fraction. So integration by partial fraction. Yes, take first question, integral over 2x plus 3 divided by x square plus 6x plus 5 dx. Integral over 2x plus 3 divided by x square plus 6x plus 5.
சோ இதுக்கு நாம எந்த சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் எல்லாம் யூஸ் பண்ண முடியாது. ஓகே, we cannot use substitutional method. அப்ப எப்படி சால்வ் பண்ணலாம்? சோ நவ ஹியர் இந்த டம் மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்துங்க. 2x plus 3 divided by, can we write x plus 1 into x plus 5? x square plus 6x plus 5. Now apply partial fraction. What we can write? A by x plus 1, B by x plus 5. Therefore, 2x plus 3 equal to A into x plus 5 plus B into x plus 1. So put x equal to minus 1. 1 equal to 4a. So what is the value of a? 1 by 4. Next we put x equal to minus 5. Minus 7 equal to b into minus 4. So what is the value of b? 7 by 4. Now if we rewrite it panikalam, what is the value of a? 1 by 4 divided by x plus 1 plus what is the value of b? 7 by 4 divided by x plus 5 dx. So just the partial fraction method irpom, partial fraction method we can write a by x plus 1, b by x plus 5, find ab, and the ab eda inga replace pannirpom. Edachi doubt ah irundha, endha doubt ah irundhal appo ketukenga. Sir, na jeff oda copy delivery irukku. So now what is inverse of first term? Sorry, what is integral of first term? Papa, so very important, epime denominator differentiate pandrappa numerator venchna, see f dash of x kila f of x mala f dash of x dx nu irunchna, we can write ln of modulus of f of x. Papa charge eduthu papa charge. So ln of f of x. So epime denominator differentiate pandrappa numerator enchna, what is answer? Ln of denominator. If what is the differentiation of x plus 1? Student tell the answer. X plus 1 differentiate panna enna varum? 1. Appa numerator la 1 nda iruka, appa first term enna ikkalam, 1 by 4 ln of x plus 1 plus, for second term what we can write? Plus 7 by 4 ln of x plus 5 plus constant. நீங்க ஆப்ஷன்ஸ் இந்த மாதிரி கொடுத்திருந்தாங்கன்னா, ln ஆஃப்னு கொடுத்திருந்தாங்கன்னா நீங்க ஒரு ஐடியா கிடைச்சிடும். சார் நான் சொல்லுங்க சார், ஒவ்வொரு இடத்துல வந்து அங்க லாக் இன் மென்ஷன் பண்ணுவாங்க சார், அது ரெண்டுமே கரெக்டா சார்? லான் லாக் லான் தான் கரெக்ட். அது அவங்க क्वेश्चन அப்படியே லாக் இன் ஆப்ஷன்ல இருந்தா அது கூட எடுத்துக்கலாம். ஓகே சார். ஏனா 1/x இன்டகிரேட் பண்ணா லான் x தான் கரெக்டான ஆன்சர். சரிங்களா? ஓகே சார். எனிவே டேக் நெக்ஸ்ட் क्वेश्चन, இன்டகிரல் ஓவர் x minus 2 divided by x plus 1 whole square into x plus 3 dx. யாரா ஸ்டூடண்ட் மைக் ஆஃப் பண்ணுங்க. சார்,
அப்போ இந்த x plus 1 the whole square வந்து x plus 1 then x plus 1 then x plus 3 அப்படியே எடுத்துக்கணுமா abc a by x plus 1 plus b by x plus 1 whole square plus c by x plus 3 அது பார்ஷியல் ஃபிராக்ஷன் மெத்தட் சோ 3x minus 2 divided by x plus 1 whole square into x plus 3 is equal to a by x plus 1 plus b by x plus 1 whole square plus c by x plus 3. Now find a, b, c value. சார் சொல்லுங்க சார் இன்னொரு டவுட் சார் இப்போ x plus 1 the whole square then x plus 3 தானே சார் இருக்கு அப்போ a க்கு வந்து x a by x plus 1 plus b by x plus 1 தானே வரணும் எப்படி சார் உங்க ஸ்கொயர் போட்டுருக்கீங்க அப்ப இல்ல இல்ல ஸ்கொயர் தான் வரும் ஃபர்ஸ்ட் க்கு x plus 1 எடுத்துக்கணும் அப்புறம் ஸ்கொயர் எடுத்துக்கணும் அதான் பார்ஷியல் ஃபிராக்ஷன் a by x plus 1 b by x plus 1 னா ரெண்டும் சேம் இருக்காது ரிபீட்டட் போல்ஸ் வரப்ப அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும் இதே நீங்க வெறும் x plus 1 ஹோல் கியூப் இருந்தா என்ன வரும் a by x plus 1 b by x plus 1 ஹோல் ஸ்கொயர் c by x plus 1 ஹோல் கியூப் எடுத்துக்கணும் ஓகேவா ஆ ஓகே சார் எஸ் a b c ஃபைண்ட் அவுட் பண்ணுங்க Yes, 3x minus 2 equal to, what is missing? A into x plus 1 into x plus 3 plus b into x plus 3 plus c into x plus 1 whole square. ஹலோ ஹலோ இல்ல இன்ஸ்டிடியூட் இது கோச்சிங் சென்டர் ஓகே ஓகே சோ வாட் இஸ் தி வேல்யூ ஆஃப் ஏபிசி புட் x equal to minus 1 x equal to minus 1 அப்ப என்ன வரும் minus 1 minus 5 b into 2 so b value minus 2 by 5 next put x equal to minus 3 minus 9 minus 2 minus 11 so 5 by 2 sir okay okay 5 by minus 5 by 2 on next minus 11 c into minus 3 plus 1 minus 2 whole square so what is the value of c minus 11 by 4 next equate coefficient of x square கூட எடுத்துக்கலாம் equate coefficient of x square on both side இங்க left side what is coefficient of x square 0 இங்க x square term கிடையாது so coefficient of x square 0 here what is coefficient of x square a okay coefficient of x square a then இங்க ஒரு x square வரும் plus c a plus c 0 what is the value of a 11 by 4 so we can write integral over what is a value 11 by 4 divided by x plus 1 what is b value
minus 5 by 2 divided by x plus 1 whole square. What is c value? Minus 11 by 4 divided by x plus 3 dx. Yes, now take integration. ABC find out பண்ணல doubt இருந்தா PA classல கேட்டுக்கங்க. So integral calculus கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதனால தான் ஸ்லோவா போயிட்டு இருக்கோம். Yes, substitute ABC value then integrate. ஹலோ சார், சொல்லுங்க சார். இப்போ வந்து நமக்கு ஸ்கொயர் இருக்கிறதுனால நம்ம ஈக்குவேட்டிங் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்லி எடுத்துக்கிறேங்க சார். அந்த இப்போ கியூப் இருந்துச்சு அப்படின்னா இப்போ ஸ்கொயர்ட் அண்ட் கியூப் ரெண்டுமே வரும்ல சார். அப்போ அந்த டைமுக்கு என்ன சார் இருந்துச்சுன்னா இப்போ சார் இல்லை சார், எக்ஸ் பிளஸ் ஒன் தோல் ஸ்கொயர்ட் அப்படின்னு சொல்லியிருக்குங்க சார். லாஸ்ட் எக்ஸ் பிளஸ் ஒன் தோல் ஸ்கொயர்ட் அப்படின்னு சொல்லி இது எழுதிட்டு அப்புறம் தான் இது பண்ண முடியும். ஹோல் கியூப்னு இருந்துச்சுன்னா அதுல ஒரு x plus 1 ஹோல் கியூப்ல ஒரு x ஸ்கொயர் டம் வரும், அதோட கோஎஃபிஷியன்ட் எடுத்துக்கணும். இல்ல ஓகேங்க சார், நான் சொல்றது என்னன்னா இப்ப நமக்கு x ஸ்கொயர் x கியூப் ரெண்டுமே வந்து நமக்கு வந்து ஒரு இதா இருக்குது அப்படிங்கும் போது அந்த டைம் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கறதான் என்னோட டவுட். இல்ல எது இல்ல சார், இப்ப வந்து x ஸ்கொயர் இருக்குங்க சார். எந்த இடத்துல இல்ல c is equal to x ரைட் சைடா சார்? c இந்த c வந்து x plus 1 ஹோல் ஸ்கொயர் இருக்குல சார் லாஸ்ட்ங்க சார். சார் ஏபிசி ஃபைண்ட் அவுட் பண்ணும்போது சி வந்து எக்ஸ் பிளஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் இருக்குல்ல சார்? ஆமா. சப்போஸ் எக்ஸ் பிளஸ் ஒன் ஹோல் கியூப் அப்படின்னு சொல்லி ஒரே இதுல இருக்கும்போது அப்ப ஸ்கொயருக்கும் கியூபுக்கும் என்ன பண்ணும் அப்படிங்கறதான் சார். அதான் ஸ்கொயருக்கு ஏ பிளஸ் பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முல எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிக்கணும், கியூபுக்கு ஏ பிளஸ் பி ஹோல் கியூப் ஃபார்முல எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதிட்டு அப்புறம் சால்வ் பண்ணும். ஓகே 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 ஓகே, தேங்க் யூ சார். ஓகே, எஸ் வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் ஃபர்ஸ்ட் டேர்ம்? 11 பை 4 ln of x plus 1. Now, minus 5 by 2, what is integration of second term? What is integration of second term? By doing substitution method, sir. Substitution method, ilena numerator kuda kondu poikalam. Actually, idu pathina 2 into andha mari format la varum. Appa ilena idu power la irukla. So, inga eludra maarunga. Integration of x plus 1 whole power minus 2 dx. இதுக்கு என்ன ஆன்சர்? x plus 1 whole power minus 2 plus 1 divided by minus 2 plus 1. அப்பா, what is answer? minus 1 by x plus 1. அப்பா, answer என்ன வருங்க? minus 1 by x plus 1. Next, minus 11 by 4 ln of x plus 3. Last are constant. ஆர் இது எப்படி கொள்ளதுக்கலாம்? 11 by 4 ln of x plus 1 by x plus 3 plus 5 by 2 1 by x plus 1 plus constant. சார், அந்த இன்டகிரேஷன் ஃபார்முலா யூஸ் பண்ணிருக்கீங்களா சார்? இருக்குங்களா? ரைட் சைடுல யூஸ் பண்ணிருக்கீங்களா சார்? ஆமாமா. எக்ஸாம்பிளுக்கு அது முன்னாடி வந்து 2x அப்படி இருந்துச்சுனா ஏதோ மாறுமா சார்? ஏதோ திருப்பி ஏதோ டிஃபரன்ஷியேஷன்ல 2 2 2 இருந்துச்சுனா வா. எஸ் சார், இன்சைடுல வந்து 2x மாறும். அது மாறும், அது மாறும். ஓகே சார். So the 11 by 4 common ln a minus ln b formula ln of a by b.
டேக் நெக்ஸ்ட் மாடல் மாடல் 1 என்ன பார்த்தோம் யூசிங் இன்டகிரேஷன் ஃபார்முலா வாட் இஸ் மாடல் 2 இன்டகிரேஷன் பை சப்ஸ்டிடியூஷன் மெத்தட் வாட் இஸ் மாடல் 3 இன்டகிரேஷன் பை பார்ஷியல் ஃபிராக்ஷன் வாட் இஸ் மாடல் 4 எஸ் வாட் இஸ் மாடல் 4 இன்டகிரேஷன் பை பார்ட் இன்டகிரேஷன் பை பார்ட் இன்டகிரேஷன் பை பார்ட் இன்டகிரேஷன் பை பார்ட் சோ அதுக்கு டெக் ஃபார்முலா ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் கேட்டாங்க சார் நான் இப்போ எல்லாமே புதுசாக படிக்கிற மாதிரி இருக்குது எல்லாமே புதுசாக இருக்குது எதுவுமே எனக்கு ஞாபகத்தில் இல்லை எல்லாமே புதுசாக படிக்கிறனால இத்தனை எத்தனை படிக்க முடியும்னு கேட்டாங்க ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரே ஆன்சர் ரெண்டு டைம் கிளாஸ் அட்டன் பண்ணுறது ஃபஸ்ட் டைம் அட்டன் பண்ணி எல்லாம் புரிஞ்சுக்கங்க ரெண்டாவது டைம் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறப்ப உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அதுமாதிரி இங்கே வந்து நீங்கள் அப்படியே பிஇயில் படிச்சது எல்லாமே படிக்க போகிறதில்ல டெக்னிக்கல் பேப்பர் ஒரு 10 மேக்ஸ் பேப்பர் ஒரு 8 அப்புறம் பேசிக் இன்ஜினியரிங் ஒரு 8 பேப்பர் அவ்வளோதான் படிக்க போகிறீங்க ஸோ அதனால ஒன்றும் பிரச்சனையும் இல்லை இப்போ குரூப் எக்ஸாம் படிக்கிறாங்களா அவங்க 6th to 10th தான் சிலபஸ் அதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு இன்னும் ஞாபகத்துலேயே வச்சிருப்பாங்க நம்ம ஆறாவது படிச்சது ஞாபகம் இருக்கா எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது எல்லாம் கோச்சிங் கிளாஸ் போய் எல்லாம் கற்று படிச்சுக்கிறாங்க எல்லாமே ஸோ அது மாதிரி இங்கேயுமே பார்த்துக்கலாம் பட் டெக்னிக்கல்ங்கிறனால ஒரு ரெண்டு டைம் அட்டன் பண்ணிங்கன்னா ஈஸியாக ஃபாலோ பண்ணிக்கலாம் ஸோ நிறைய பேருக்கு எல்லாமே புதுசாக இருக்குது படிக்க கஷ்டமாக இருக்கிற மாதிரி ஃபீலிங் இருந்துச்சுன்னா நீங்கள் ரெண்டு டைம் கிளாஸ் அட்டன் பண்ணுறப்ப கண்டிப்பாக ப்ராக்டிஸ் ஆயிடும் அதுமாதிரி பழைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் 3 times கிளாஸ் அட்டன் பண்ணவங்கலாம் கண்டிப்பாக இருக்காங்க 3 times ஒவ்வொரு சப்ஜெக்ட் அட்டன் பண்ணியிருப்பாங்க அட்டன் பண்ணவங்க கண்டிப்பாக இருப்பாங்க எனக்கு தெரியும் அவங்க நல்லா கிளியரன்ஸ் வேணுங்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் ஒர்க்கா செகண்ட் டைம் ஒர்க்கா தேர்ட் டைம் ஒர்க்கா அட்டன் பண்ணியிருப்பாங்க ஸோ அது மாதிரி ஒரு சப்ஜெக்டை நீங்கள் 2 times அட்டன் பண்ணுறப்ப கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக ஃபீல் ஆகும் ஃபர்ஸ்ட் டைம் எல்லாமே புதுசாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் எடுக்கிறப்ப கொஞ்சம் ஈஸியாக ஃபீல் ஆகும் எஸ் டேக் ஃபார்முலா இன்டகிரல் யூவி டிஎக்ஸ் ஈக்குவல் டு integration by part third fourth model integration by part integral uv dx equal to so u அப்படி வச்சிட்டு v ஐ இன்டகிரேட் பண்ணோம் minus integral okay u dash integral v dx dx இது ஃபார்முலா ஸோ இன்டகிரல் யூவிடிஎக்ஸ் ஃபார்முலா யூ இன்டகிரல் விடிஎக்ஸ் மைனஸ் இன்டகிரல் யூ டேஸ் ஸோ இது கன்ஃபியூஸ் ஆகும்னா இந்த ஃபார்முலாவும் பின்னாடி பார்ப்ப எழுதிங்க இன்டகிரல் யூவி டிஎக்ஸுக்கு ஃபார்முலா யூ அப்படியே வச்சுக்கணும் வி இன்டகிரேட் பண்ணால் வி ஒன் மைனஸ் யூ டேஸ் வி ஒன் இன்டகிரேட் பண்ணால் என்ன வரும் வி டூ ப்ளஸ் யூ டபுள் டேஸ் வி த்ரீ மைனஸ் யூ ட்ரிபிள் டேஸ் வி ஃபோர் ப்ளஸ் டாட் டாட் இதுவும் ஒரு ஃபார்முலா நோட் பண்ணிங்க இது பெர்னாலிஸ் ஃபார்முலா This is Bernoulli's formula, integral uv dx. So v1, v2, v3 are nothing but integration. U dash, u double dash, u triple dash, these all are called as differentiation. அங்க வரும். அது வேற இது வேற. நான் வரும். இது? இல்ல புக்ல ஃபார்முலா இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க டெக்ஸ்ட் புக்ல சோ அது வேற இது வேற ரெண்டு குழப்பிக்காதீங்க அது வேற இது வேற கொஞ்சம் சிமிலரா கூட இருக்கும் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா ஃபர்ஸ்ட் இருக்கிறது u அப்படியே இருக்கான் v இன்டகிரேட் பண்றதா இங்க எழுதி இருக்கும் அப்புறம் மைனஸ் பட் இந்த u டாஷ் அப்படியே இருக்கும்
பட் ஏற்கனவே இன்டகிரேட் பண்ணமுல அது அதை வந்து இன்னொரு டைம் இன்டகிரேட் பண்ற மாதிரி வச்சுக்கலாம். பட் என்னன்னா இந்த இன்டகிரல் வந்து வெளியே தான் வரும், பட் ரெண்டு ஸ்டெப் தான் வரும், மேல இருக்கிறதுக்கு ரெண்டு ஸ்டெப் தான் வரும், மூணு நாலாவது ஸ்டெப் எல்லாம் வராது. ஸோ மேல இருக்கிறது வேற கீழே இருக்கிறது வேற, ரெண்டுமே ரிலேட் பண்ணி கூட நான் வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து இந்த கீழே இருக்கிற ஃபார்ம் எனக்கு மனபண்டமா தெரியும், அதை வச்சு மேல இருக்கிறது எழுதியிருப்பேன். பட் நான் என்ன பண்ணிருப்பேன்னா இங்க இந்த வி டூன் போடுறப்போ ஒரு இன்டகிரல் வரும்ல, அதை வந்து வெளியே போடுறதா நான் வச்சுக்கணும். நீங்க இதை இந்த இது ஈஸியா இருக்கும், செகண்ட் ஃபார்முலா இதுதான் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். இதை மனப்பாடம் பண்ணிட்டு இதை வச்சு ஃபர்ஸ்ட் எழுதிக்கிங்க. இந்த இதுவும் இதுவும் ஒரே தான். இந்த வி டூங்கிறப்ப ஒரு இன்டகிரேஷன் போடுவோம்ல, அதை மட்டும் இங்க போட்டுக்கணும், இங்க போட்டுக்கணும், போட்டோம்னா அதுதான் ஃபர்ஸ்ட் ஃபார்முலா. எஸ் நவ் டேக் ஒன் க்வெஸ்சன். இன்டகிரல் எக்ஸ் சைன் எக்ஸ் டிஎக்ஸ். பட் எப்பயுமே பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இந்த யூ பார்த்தீங்கன்னா நீங்க என்னவா எடுத்துக்கலாம்னா பாலினாமியலா எடுத்துக்கலாம். மேக்சிமம் யூ வந்து பாலினாமியலா எடுத்துக்கலாம், அப்போதான் ஈஸியா இருக்கும். இல்லை ரொம்ப டீப்பாக அந்த ஹைலைட் அந்த கான்செப்ட் எல்லாம் இருக்கு, அந்த அளவுக்கு டீப்பாக தேவையில்லை. அந்த யூ வந்து மேக்சிமம் வந்து பாலினாமியல் டிகிரி. அப்போ இந்த பாலினாமியல் இருக்கிறது யூ, அடுத்தது என்னது வி. ஸோ அந்த ஹைலைட் கான்செப்ட் வேணா கொஞ்சம் நீங்கள் புக்கில் கோ த்ரூ பண்ணுங்க. பட் இப்போதைக்கு இதை எடுத்துங்க, இன்டகிரல் எக்ஸ் சைன் எக்ஸ் டிஎக்ஸ். எஸ் இப்ப ஃபர்ஸ்ட் அஸ்யூம் திஸ் இஸ் யூ திஸ் இஸ் வி. ஃபர்ஸ்ட் வாட் இஸ் தி ஃபர்ஸ்ட் டேர்ம் யூ, வாட் இஸ் யூ எக்ஸ். நெக்ஸ்ட் இன்டகிரல் ஆஃப் சைன் எக்ஸ் டிஎக்ஸ். ஆக்சுவலா யூவோட வேல்யூ எக்ஸ், தென் வியோட வேல்யூ சைன் எக்ஸ். நெக்ஸ்ட் ஆஸ் பர் ஃபார்முலா மைனஸ் இன்டகிரல் ஆஃப் யூ டேஸ் என்னது, வாட் இஸ் யூ டேஸ் டிஃபரன்சியேஷன் ஆஃப் யூ. ஸோ வாட் இஸ் டிஃபரன்சியேஷன் ஆஃப் எக்ஸ் ஒன் இன்டூ தென் இன்டகிரல் ஆஃப் வி டிஎக்ஸ் ஏற்கனவே போட்டிருப்போம். இந்த டேர்மும் இந்த டேர்மும் ஒன்னா இருக்கும். ஸோ அதுக்கு தான் என்ன பண்றீங்கன்னா இங்க ஏற்கனவே என்னன்னு போட்டிருக்கோம் சைன் எக்ஸ். ஸோ சைன் எக்ஸ் டிஎக்ஸ். ஸோ எக்ஸ் வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் சைன் எக்ஸ், மைனஸ் காஸ் எக்ஸா பிளஸ் காஸ் எக்ஸா. மைனஸ் காஸ் எக்ஸ். வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் சைன் எக்ஸ், மைனஸ் காஸ் எக்ஸ் பிளஸ் இது ஆன்சர். மைனஸ் எக்ஸ் காஸ் எக்ஸ் பிளஸ் சாரி சார் உள்ள ஒரு இன்டகிரேஷன் ஆஃப் சைன் எக்ஸ் வரும் சார். எதுதன் உள்ள ஒரு இன்டகிரேஷன் ஆஃப் சைன் எக்ஸ் வரும் சார் செகண்ட் டேர்ம்ல. ஆமா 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 ஆமா. எதுக்கு இதுக்கு சொல்றீங்களா? எஸ் சார். எஸ் இன்டகிரல் ஆஃப் ஓகே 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 ஓகே. சி இது குழப்பிக்க வேண்டாம், நாமளே நானே கரெக்ட். சி இன்டகிரல் ஆஃப் விடிஎக்ஸ் என்ன வருதோ அதை தான் சப்ஸ்டிட்யூட் பண்ணும். அப்ப இன்டகிரல் ஆஃப் விடிஎக்ஸ் என்னன்னு வருது மைனஸ் காஸ் எக்ஸ். மைனஸ் காஸ் எக்ஸ். அப்ப அந்த டேர்ம் தான் இங்க நம்ம சப்ஸ்டிட் பண்ற மாதிரி இருக்கும், மைனஸ் காஸ் எக்ஸ். அப்படி இல்ல கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா நீங்க அந்த மாதிரி எழுத வேண்டாம், ஜஸ்ட் டைரக்ட் ஃபார்முலா மட்டும் அப்ளை பண்ணுங்க. சோ சோ இப்ப ஒண்ணு இல்ல, இந்த ஃபார்முலா மட்டும் அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் யூ ஓட வேல்யூ என்னது எக்ஸ், தென் இன்டகிரல் ஆஃப் வாட் இஸ் வி சைன் எக்ஸ் டிஎக்ஸ் மைனஸ் இன்டகிரல் what is u dash 1 மறுபடி இன்டகிரல் what is v sin x dx மறுபடி என்ன வரும் ஒரு dx வரும். just ஃபார்முலால சப்ஸ்டிட் பண்ணுங்க. சோ தப்பு பண்ணா நல்லதுதான், ஏன்னா நான் இப்ப பண்ண தப்பு வந்து எனக்கு எக்ஸாம் வரைக்கும் ஞாபகத்துக்கு இருக்கும். அதனால இந்த மாதிரி சம் சால்வ் பண்ணாவே அப்படியே ஃபார்முலா அப்ளை பண்றது சேஃபா இருக்கும். எஸ் நவ் x what is integral of sin x minus cos x minus integral of what is integral of sin x minus cos x dx. therefore minus x cos x what is integral of cos x plus sin x. so plus sin x plus c is the answer.
ஸ்டூடண்ட்ஸ் ஆல் த நெக்ஸ்ட் க்வெஸ்சன் செகண்ட் ஒன் யூ ட்ரை. ஸோ இங்கே என்ன பண்ணலாம்னா யூ வி ஃபார்மேட் இருக்கும், அப்போ ஒன் இன்டென் போட்டுக்கலாம், இந்த ஒன்னை வந்து யூன்னு எடுத்துக்கலாம், இதை வந்து என்னென்னு எடுத்துக்கலாம் மீன் எடுத்துக்கலாம். ஸோ லாக் எக்ஸ் தான், பட் நம்மளுக்கு யூவி யூஸ் பண்ணுறப்ப விங்கிறது வந்து என்னவா இருக்கலாம், ட்ரிக்னாமெட்ரிக் ஆர் சைன் ஆர் காஸ் எது வேணாலும் இருக்கலாம், இல்லைனா எக்ஸ்பனன்சியல் எது வேணாலும் இருக்கலாம், பட் யூ வந்து என்னவா இருக்கலாம், பாலினாமியல் இருந்தால் தான் ஈஸியாக இருக்கும். அதனால ஃபர்ஸ்ட் அந்த யூ வந்து ஒன் இன்டு விக்கு பதிலாக லாக்ஸ் லாக் எக்ஸ். இந்த சம் அடிக்கடி கேட்டிருக்காங்க எக்ஸாமில். ஸ்டூடண்ட் செகண்ட் சம் நீங்களே ட்ரை பண்ணுங்க சார். x log x minus x நைஸ் கரெக்ட் பிளஸ் c வரணும். அப்படியே அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுங்க சார். log x வந்து u எடுத்துட்டா தான் ஆன்சர் கரெக்ட்டா வரும். எதுது log x u எடுத்தா தான் சார் ஆன்சருக்கு கொண்டு வர முடியும். log x வந்து u எடுத்தாவா? எஸ் சார். செக் பண்ணி பாருங்க. ஓகே அது போற கூடாது, இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும். ஃபர்ஸ்ட் டம் தான் யூஸ் பண்ணோம். எஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இது பாருங்க, ஆக்சுவலா இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வாட் இஸ் யூ ஒன், பட் யூ டேஸ் என்னாயிரும் ஜீரோ ஆயிரும், அதனால உங்களுக்கு ஆன்சர் கரெக்டா வராது. ஒன் போட்டா மறுபடியும் என்ன வரும், அதே தான் வரும். ஸோ அதனால நீங்க என்ன பண்ணிக்கிறீங்கன்னா இந்த ஒன் இன்டூ லாக் எக்ஸ் டிஎக்ஸ் இருக்குல்ல, அதை மாத்தி எடுத்துக்கலாம். இதை வந்து என்னென்ன எடுத்துக்கலாம், மீ இத யூன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா இப்ப இதை யூன்னு எடுத்தீங்கன்னா வாட் இஸ் வேல்யூ ஆஃப் யூ டேஸ் ஜீரோ, அப்ப இந்த டேர்மே ஜீரோ ஆயிரும். மறுபடியும் இங்க என்ன வரும், யூவோட வேல்யூ ஒன், அப்ப இன்டெகிரல் ஆஃப் லாக் எக்ஸ் அதே தான் வரும். ஸோ அதனால இந்த மாதிரி எடுத்துங்க, ஒன் மாத்தி எடுத்து கூட பாத்துக்கலாம். ஆக்சுவலா அதுக்கு தான் ஹைலைட் யூஸ் பண்ணுவாங்கன்னு ஒரு இது சொல்லுவாங்க. இது கொஞ்சம் டீட்டெயிலாக வேணா நீங்க பாத்துங்க. ஸோ இது இன்வெர்ஸ், இது வந்து லாகரதம் லாகரதமிக். ஓகேவா? நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது அல்ஜிப்ரிக், அப்புறம் ட்ரிக்னாமெட்ரிக், அப்புறம் எக்ஸ்பனன்சியல். ஸோ அந்த ஆர்டர் பார்ப்பாங்க. சார் இங்கே ஃபஸ்ட்டு லாகரதமிக்கு வரனால அந்த லாகரதமிக்கு வந்து நம்ம யூவாக எடுத்துக்கலாம். ஸோ அதை ரொம்ப டீட்டெயிலாக நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். அதை நான் புக்லேயும் பார்த்தேன், ஸ்கூல் புக்கில் இருக்க ரொம்ப டீட்டெயிலாக நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு அந்த அளவுக்கு தேவையில்லை. ஃபஸ்ட் இந்த மாதிரி போட்டோம் வரல, அதனால மாற்றி கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் என்ன இது கொஞ்சம் நீங்கள் எக்ஸ்ட்ரா படிங்க, புக்ஸில் தான் இருக்குது, ஸ்கூல் புக்கில் இருக்குது, கா நீட்டு புக்கு அதுலெலாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் இருக்குது. Yes, now. So first to u, what is the value of u? Log x. Integral, what is the value of v? 1. dx minus integral. What is u dash? What is the differentiation of log x? 1 by x. Then integral, what is v? 1. dx. dx. அப்படியே ஃபார்முலா அப்ளை பண்ணுற அவ்வளோதான். அப்போ log x இங்க என்ன வரும், x மைனஸ் இன்டெகிரல் ஒன் பை எக்ஸ் எக்ஸ் டிஎக்ஸ். ஸோ அப்போ லாக் எக்ஸ் மைனஸ் இன்டெகிரல் டிஎக்ஸ். ஸோ ஆன்சர் லாக் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் பிளஸ் கான்ஸ்டன்ட்.
சார் ஏதா மிஸ்டேக்கா சார் நீங்க எக்ஸ்கியூஸ் மீ ஹலோ எந்த கம்பெனி எதுக்கு தேவையில்லாம கால் பண்றீங்க ஸோ டெலிகாலிங்னு ஒரு ஜாப் இருக்கு எல்லா கம்பெனிலையுமே அந்த ஜாப் இருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்களா எனக்கு ஒரு நாளைக்கு டெலிகாலிங் எனக்கு ஒரு நாளைக்கு 10 கால் மினிமம் 10 கால்ஸ் வரும் ஃபோன் பண்ணி நாங்கள் பல்க் எஸ்எம்எஸ்ஸு வாட்ஸ்அப்பு இல்லை ப்ரொமோஷன் அது இதுன்னு பண்ணிகிட்டே இருப்பாங்க பட் அந்த பொண்ணுங்கெல்லாம் எத்தனை திட்டு வாங்குவாங்க தெரியுமா நானே கண்ணாபின்னான்னு திட்டியிருக்கேன் பட் அந்த பொண்ணு டெய்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டார்கெட் பார்த்தீங்கன்னா 100 பேர்த்துக்கு ஃபோன் பண்ணோம் நம்பர் 100 பேர்த்துக்கு அவங்க ஃபோன் பண்ணுறது தான் அவங்களோட ஒர்க்கு பட் எத்தனை கஸ்டமர் திட்டுவாங்க தெரியுமா பட் அப்படியும் இருந்து ஒரு பிடெக் ஐடி முடிச்ச பொண்ணு அந்த ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க டெலிகாலிங் ஒர்க் பார்த்துட்டு இருக்காங்க ஸோ அப்போ நீங்களாம் அவங்க வீட்டில் ஃபீஸ் பணம் கட்டி படிக்க வைக்கிறாங்க படிக்கிற வேலையை பாருங்க ஒரு வீட்டில் ஃபீஸ் கட்ட முடியாமல் அவங்க வீட்டில் கோர்ஸ் எல்லாம் வேண்டாம் ஓனாக படின்னு சொல்லுவாங்க இல்லைன்னா ஃபீஸ் கட்ட சூழ்நிலை இல்லாமல் ஒன்று என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சும்மா வீட்டில் இருப்பாங்க இல்லை ஏதாச்சும் ஒரு 5000, 10000, 5000 வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க பட் உங்களை படிக்க வைக்கிறாங்க அதை நினச்சி நல்லா படிங்க ஸோ டெலிகாலிங் ஜாப்புங்கிறது எவ்வளோ கஷ்டம் ஸோ அந்த பொண்ணுங்க தான் ஃபோன் பண்ணுவாங்க ஒவ்வொருத்தரும் திட்டுவாங்க நானே கூட மேக்ஸிமம் டென்ஷன் ஆனால் திட்டிடுவேன் ஒரு நாளைக்கு திரும்பி திரும்பி ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தால் நாம் என்ன பண்ணுறது யாரும் தெரியாது இல்ல நம்பர் தானே வரும் அட்மிஷனா இருந்தா எப்படி அட்டன் பண்ணாம இருக்க முடியும் எஸ் ஸ்டூடண்ட் இந்த சம் சால்வ் பண்ணுங்க கொஞ்சம் ஃபாஸ்ட் சார் e power x by 2 into cos x plus sin x plus c yes correct plus c correct எந்த மெத்தட்ல சால்வ் பண்ணீங்க சார் இப்ப சொன்ன ஃபார்முலா சார் ஓகே சோ which is equal to இத என்ன எடுத்துக்கலாம் மீன் எடுத்துக்கலாம் இத என்ன எடுத்துக்கலாம் மீன் எடுத்துக்கலாம் எஸ் அப்ப ஃபார்ம் என்னது ஃபார்ம் நாவ இருக்கா u இன்டகிரல் vdx மைனஸ் இன்டகிரல் u டேஷ் இன்டகிரல் vdx dx இதுதான் ஃபார்முலா அப்ப வாட் இஸ் u e பவர் x இன்டகிரல் ஆஃப் cos x dx மைனஸ் இன்டகிரல் ஆஃப் வாட் இஸ் u டேஷ் e power x integral of cos x dx dx so now e power x what is integral of cos x minus sin x or plus sin x plus sin x then next minus integral of e power x what is integral of cos x sin x dx appa e power x sin x மைனஸ் இதுக்கு இன்னொரு டைம் அப்ளை பண்ணலாம் ஸோ அகைன் ஒன் மோர் டைம் திஸ் இஸ் யூ திஸ் இஸ் வி ஸோ வாட் வில் யூ ரைட் இ பவர் எக்ஸ்
integral of sin x dx, then minus integral of e power x integral of sin x dx dx. இது ப்ரீவியஸ் இயர் க்வெஸ்சன். சோ e பவர் x sin x மைனஸ் e பவர் x, வாட் இஸ் இன்டெகிரல் ஆஃப் sin x? மைனஸ் cos x. சோ மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ் இன்டெகிரல் ஆஃப் e பவர் x, வாட் இஸ் இன்டெகிரல் ஆஃப் sin x? மைனஸ் cos x dx. சோ e பவர் x sin x plus e power x cos x, then minus integral e power x cos x dx. But inga left side enna da irukku, integral e power x cos x dx irukku. Appa neenga marudi idha innoru time apply pannadinga, adhe mari poite da irukum. So adukku student listen, so in the term idha da nama find out pannom, idu I in assumption panikalam. Appa in the term enna va da irukum? I. Appa I in the side vanda enna varum? 2i. So what is the value of 2i? E power x sin x plus e power x cos x. So what is the value of i now? I equal to 1 by 2 e power x sin x plus e power x cos x plus c. The previous year la kata problems, important problems. ஸோ தொடர்ந்து 6 மந்த் மொபைலே பார்த்து ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கண்ணுக்கு ப்ராப்ளம் வரும், கொஞ்சனாச்சும் ப்ராப்ளம் வரும். நீங்களே ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணி பாருங்க. ஏன்னா கண்ணு மொபைலே பார்த்துட்டு இருந்தால் மொபைலும் பார்க்கும், மைண்டும் கான்சென்ட்ரேட் ஆகும். அதுதான் ஒரு இன்னொரு இது. ஏன்னா மைண்டுக்கும் வேலை இருக்கும், மூளைக்கும் வேலை இருக்கும், கண்ணுக்கும் வேலை இருக்கும். ஸோ அதனால் கண்ணு பிரச்சனை வரக்கூடாதுன்னா நீங்கள் அதுக்கு தேவையான உணவுகள் கண்டிப்பாக சாப்பிட்டு தான் வரும். ஸோ மீன் சாப்பிட்லாம், இல்லைன்னா நெல்லிக்காய் சாப்பிட்லாம், பப்பாளி கண்டிப்பாக சாப்பிட்ணும். அதெல்லாம் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதனால் ஆன்லைனில் அட்டன் பண்ணுறவங்க கண்டிப்பாக கண்ணுக்கான இது கண்டிப்பாக எடுத்துக்கணும். இப்போ அது தெரியாது, இன்னொரு 5 வருஷம் கழிச்சு அப்புறம் சீக்கிரம் கண்ணில் ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும். அதனால் ஆன்லைன் ஸ்டூடெண்ட், ஸோ கண்ணை வந்து கரெக்டாக பார்த்துக்கணும். டெக் மாடல் 5 எஸ் ஃபர்ஸ்ட் மாடல் என்னது? யூசிங் ஃபார்முலா, இன்டெக்ரல் ஃபார்முலா. செகண்ட் மாடல் சப்ஸ்டிடியூஷன் மெத்தட். தேர்ட் மாடல் பார்ஷியல் ஃபிராக்ஷன். ஃபோர்த்து இன்டெகிரேஷன் பை பார்ட். டெக் ஃபிஃப்த்து இன்டெக்ரல் ஆஃப் த ஃபார்ம் இ பவர் எக்ஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் பிளஸ் எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸ். இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் எஃப் ஆஃப் எக்ஸ், இங்கே எஃப் டேஸ் ஆஃப் எக்ஸ். எஸ் இதுக்கு ஆன்சர் டேக் ஆன்சர். ஆன்சர் e பவர் x into f of x plus constant. இது ஆன்சர் e பவர் x into f of x plus constant. So we can prove this.
அப்ப we can write as e power x f of x dx plus integral e power x f dash of x dx the first step correct ah ena e power x f of x dx rendu integral ah separate pannikrom again plus integral e power x f dash of x dx okay so now for first time apply integration by part appa idha you take u this you take it as a v எஸ் அப்ப என்ன வரும் சார் இது யூவி மாத்திக்கிங்க அப்பதான் ஆன்சர் வரும் ஏன்னா எஃப் டாஸ் வரணுமா அப்ப இதை யூ எடுத்துங்க இதை வி எடுத்துங்க டேக் சோ இது ஏன்னா இந்த எஃப் டாஸ் ஆஃப் எக்ஸ் மறுபடியும் வேணும் அப்ப எஃப் ஆஃப் எக்ஸ் டிஃபரன்ஷியேட் பண்ணா எஃப் டாஸ் ஆஃப் எக்ஸ் அப்ப இந்த டேர்ம் வந்து யூ இது வின்னு எடுத்துங்க அப்ப வாட் இஸ் ஃபார்முலா யூ இன்டகிரல் e power x dx minus integral f dash of x integral e power x dx dx plus integral e power x f dash of x dx so in the term and apdiye da irukku only for first term apply that integration by part Yes, now what is integral of e power x so e power x f of x minus integral of f dash of x e power x dx plus integral of e power x f dash of x dx this will get cancelled so answer e power x f of x this is answer finally vena plus t potukalam yeah from a simple ana problems da Yes, what is enga f of x what is differentiation of sin x cos x appa id f of x id f dash of x appa what is answer e power x into sin x plus c similarly here x cube what is the differentiation of x cube 3x square appa this is f of x this is f dash of x so what is the answer e power x into x cube plus constant Yes, take model 6 successive integration by part so u v dx nu irukum so u v 1 minus u dash v 2 plus u double dash v 3 minus u triple dash v 4 plus dot dot dot
இதான் ஃபார்முலா. இது ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். பெர்னாலிக்ஸ் ஃபார்முலா. So here u dash, u double dash, u triple dash are called as a differentiation. V1, V2, V3, these all are called as integration. Yes, take first question. Find integral over x power 5 e power 2x dx. Yes, student, what is answer? First ekra palna x power 5 id integrate pannana varum e power 2x 5 2 minus x power 5 differentiate pannana varum 5 x power 4 e power 2x by 2 into 2 4 next plus 5 x power 4 differentiate panna what will you get 20x 20x into e power sorry 20x cube e power 2x by 8 next enna varum minus x cube differentiate panna 3x square appo 16 x square into e power 2x by 16 adutha plus x square differentiate panna enna varum 2x appo 120x into e power 2x by 32 next formula padi minus alternate sign plus minus what is differentiation of 120x 120 into e power 2x by 64 மறுபடியும் 120 டிஃபரன்ஷியேட் பண்ணா 0 அப்ப கான்ஸ்டன்ட் வந்தா ஸ்டாப் பண்ணிக்கலாம் Yes, solve the second problem find integral of x square cos 5x dx Bernoulli's formula ellame mcq question da option paathu kuda ungalku idea vandralam
இஸ் ரொம்ப டைரக்ட் தான் என்ன வரும் ஃபர்ஸ்ட் x2 அப்படியே வச்சிட்டு cos 5x இன்டகிரேட் பண்ண என்ன வரும் எஸ் sin 5x by 5 நெக்ஸ்ட் மைனஸ் டிஃபரன்ஷியேஷன் ஆஃப் x2 இஸ் 2x வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் sin 5x மைனஸ் cos 5x by 25 நெக்ஸ்ட் என்ன வரும் பிளஸ் 2x டிஃபரன்ஷியேட் பண்ணா 2 வாட் இஸ் இன்டகிரேஷன் ஆஃப் cos 5x sin 5x by 5 அப்ப வாட் இஸ் ஆன்சர் மைனஸ் sin 5x by 125 இது ஆன்சர் Take last model, then we can take break. Take model 7. Sir. Hello, sir. Yes, tell me. சார் இப்போ நம்ம சைன் எக்ஸ் இன்டகிரேட் பண்ணும்போது நமக்கு மைனஸ் காஸ் காஸ் ஃபைவ் எக்ஸ் வரும் சார் ஆமாம் இப்போ நமக்கு ஆல்ரெடி ஃபார்முலாலே முன்னாடி ஒரு மைனஸ் இருக்குமில்ல சார் ஆமாம்மா அப்போ அது ப்ளஸ்ன்னு வரும்ல சார் ஆ மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ன்னு போட்டுக்கலாம் டூ எக்ஸ் இன்ட்டு காஸ் ஃபைவ் எக்ஸ் பை டுவெண்ட்டி ஃபைவ் அதுவும் கரெக்டு தான் ஓகே எஸ் டேக் நெக்ஸ்ட் க்வெஸ்டின் நெக்ஸ்ட் மாடல் 7 டைரக்ட் ப்ராப்ளம் இன்டகிரல் ஓவர் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் sin 4x cos square x dx sin power 4x cos square x dx sin power 4x cos square x dx சோ இதுக்கும் பாத்தீங்கன்னா ஐடியா தான் உங்களுக்கு வேணும் ஐடியா சோ என்ன ஐடியா சோ இது என்ன பண்ணிக்கலாம்னா சி sin square x into again sin square x into sin square x அப்ப அத sin x into cos x whole square dx னு எழுதிக்கலாம் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சோ இதுல ஒரு ரெண்டு மூணு சம் போட்டீங்கனா ஒரு ஐடியா கிடைக்கும் ஏனா சிம்பிளிஃபை பண்ணோம்னா sin 2x ஃபார்முலா யூஸ் பண்ணோம் அதுக்கு என்ன பண்ணோம் வாட் இஸ் தி ஃபார்முலா ஃபார் sin 2x 2 into sin x cos x ல வரும் அதனால இந்த sin power 4x என்ன எழுதிக்லாம் sin square x into sin square x சோ அதுல ஒரு sin square x cos square x இங்க கமைன் பண்ணியாச்சு இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப் சோ இது 102 மாடல் பாப்ப அவ்வளவுதான் இதெல்லாம் எக்ஸாம்ல அதிகமா கேட்கவே கிடையாது ஏதாச்சும் ஒரு எக்ஸாம்ல கேட்டுருவாங்க எஸ் நவ integral sin square x what is the formula for sin x cos x what is the formula for sin 2 theta 2 sin theta cos theta trigonometric formula appa what is sin theta cos theta sin 2 theta by 2 appa sin x cos x ku enna eludalam 1 by 2 sin 2x whole square dx So sin x cos x we can write as a 1 by 2 sin 2x and the whole square. Now what will we rewrite 1 by 4 integral sin square x sin square 2x dx. Now 1 by 4 integral. Again sin square theta can a formula. Square la can a formula. The formula theriyum illa. 1 minus cos sin square theta equal to 1 minus cos 2 theta by 2 then what is formula for cos square theta 1 plus cos 2 theta by 2 trigonometric formula appa sin square x what we can write 1 minus cos 2x by 2 how will we write sin square 2x 1 minus cos 4x by 2 dx Therefore, we can write 1 by 16 integral of
1 minus cos 2x minus cos 4x minus into minus plus cos 4x cos 2x dx. Just a multiplication. 1 minus cos 2x minus cos 4x minus into minus plus cos 2x into cos 4x. Now 1 by 16. Then again integral of 1 minus cos 2x minus cos 4x. What is the formula for cos A cos B? It is a trigonometric formula. Cos A cos B equal to 1 by 2 cos of A plus B plus cos of A minus B. இதெல்லாம் ஃபார்முலா லாஸ்டா பார்க்கலாம். ட்ரிக்னாமெட்ரிக் ஃபார்முலா cos A cos B ஃபார்முலா 1 by 2 cos of A plus B plus cos of A minus B. அப்ப how will you write cos 4x cos 2x plus 1 by 2 cos 6x then plus 1 by 2 cos 2x dx. Now இப்ப இன்டகிரேட் ஸ்டேண்ட் பண்றது ரொம்ப ஈஸி. அப்போ 1 by 16, what is integration of first term? X. What is integration of cos 2x? Plus or minus or? Yes, plus sin 2x divided by 2. Next. Minus, minus. Integration of cos sin. Next, minus cos 4x by 4. Plus 1 by 2. sin 4x by 4. Next, what is integration of cos 6x? Sin 6x by 6 plus 1 by 2 sin 2x by 2 plus constant. So evlo periy option la avanga type panni kekka matanga, just or understanding kaga da. So indha mari sin cos kuduthaanga na edavachu operation panni indha answer varudha nu check pannikino. Next problem. Next problem. Cosecant power 8x cot cube x dx. எஸ் இங்க கான்செப்ட் என்ன வரும், வாட் இஸ் ஃபார்முலா ஃபார் 1 பிளஸ் காட் ஸ்கொயர் தீட்டா கொசிகன் ஸ்கொயர் தீட்டா. இந்த ஃபார்முலா இங்க ட்ரை பண்ணலாம். 1 பிளஸ் காட் ஸ்கொயர் தீட்டா ஈக்குவல் டு கொசிகன் ஸ்கொயர் தீட்டா. நவ் ஹவ் வில் யூ ரீரைட் திஸ்? 1 பிளஸ் காட் ஸ்கொயர் எக்ஸ் ஹோல் பவர் 8 ஈக்குவல் காட் கியூப் எக்ஸ் டிஎக்ஸ். சார் 1 பிளஸ் காட் ஸ்கொயர் எக்ஸ் பவர் 4 வராதா சார்? ஓ 4 ஆ ஓகே ஹோல் பவர் 4 ஓகே ஹோல் பவர் 4 ஆ ஓகே 1 பிளஸ் காட் ஸ்கொயர் கொசிகன் ஸ்கொயர் ஓகே பவர்
இதா ஃபர்ஸ்ட் ஸ்டெப். See now, substitution method. So u equal to cot x in the class. Put u equal to cot x. U equal to cot x. U equal to cot x. Now, differentiate u with respect to x. What is the du? What is the differentiation of cot x? Minus cosecant square x into dx. So du formula minus cosecant square x into dx. மைனஸ் கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ் இன்டூ டிஎக்ஸ். ஸோ அதனால இந்த எழுதியிருக்கோம். பட் இப்போ இதை எப்படி ரீரைட் பண்ணிக்கலாம்னா, இங்கே கொசிகன் ஸ்கொயர்னு ஒரு டேர்ம் வேணும். ஓகேவா? அப்போ என்ன பண்ணலாம், இதை கொசிகன் பவர் சிக்ஸ் எக்ஸ் இன்டூ கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ் இன்டூ காட் கியூப் எக்ஸ் டிஎக்ஸ் ஜஸ்ட் ரீரைட் பண்ணிக்கிறோம். ஸோ ஐடியா பார்த்துங்க. ஏன்னா இப்போ நம்ம யூன்றது காட்டெக்ஸ்னு எடுத்தால் டிஃப்ரென்ஷியேட் பண்ணுறப்ப மைன கொசிகன் ஸ்கொயர் வேணும். அதனால் இந்த கொசிகன் பவர் எயிட் இருக்குல்ல, அதை என்ன பண்ணிக்கலாம், சாரி சிக்ஸ் ப்ளஸ் த்ரீ என்னது நைன் வரும். அப்போ என்ன வரும், ஆக்சுவலாக இங்கே ஃபைவ் வரும். ஸோ இப்போ கொசிகன் பவர் ஃபைவ் எக்ஸ், அதே மாதிரி சாரி ஃபைவ் ப்ளஸ் டூவா, சாரி சாரி சிக்ஸ், இந்த எயிட்டுக்கு நம்ம சிக்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ சிக்ஸ் பிளஸ் டூ இந்த எயிட் டேம் வரும். இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். ஸோ இந்த சம் பெரிய சம் தான், கொஞ்சம் ஜஸ்ட் இதே மாடலில் கேட்டால் சால்வ் பண்ணிக்கலாம். ஈஸியான சம் தான். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு முறை இதே மாடலில் சம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். பட் நீங்கள் ஏன் இப்படி எடுக்கிறங்கிற ஐடியா ஃபஸ்ட்டு பார்த்துக்கணும். ஏன்னா யூ ஈக்குவல் டு காட்டெக்ஸ்ன்னு எடுத்தால் டிஃப்ரென்சியேஷன் ஆஃப் காட்டெக்ஸ் கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ். அப்ப கொசிகன் ஸ்கொயர் டேர்ம் தனியா, அப்ப கொசிகன் பவர் சிக்ஸ் தனியா எடுத்துக்கலாம். எஸ் நவ் ஆஸ் பர் சப்ஸ்டிட்யூட் நவ் இதை இதை என்ன ரீரைட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொசிகன் ஸ்கொயர் எழுதிட்டு மறுபடியும் அடுத்த ஸ்டெப் எழுதிங்க. இது இல்லைங்களா? Okay, so now again we can rewrite this as a cosecant square x ku dhaan formula use panna mudiyum, inda formula appa whole power 3 nu eludhikalam. Next again cosecant square x cot cube x dx, idha adutha step. So step by step ah dhaan poran, kadasi la answer puriyum. So over step ah paarenga, marudiyum doubt ah irundha you can clear. Yes, now integral, what is the formula of our cosecant square x? And idha use pandrappa 1 plus 1 plus cot square x whole power 3 into cosecant square into cot cube x dx. Ippa substitution method, put u equal to cot x. So what is the value of du? Minus cosecant square x dx. So இந்த ஸ்டெப் வரைக்கும் நோட் பண்ணிக்கங்க. இப்போ இன்டகரல் ஸோ இல்லைன்னா ஒவ்வொரு ஸ்டெப்பாக பாருங்க, கடைசியாக ஒரு ஐடியா கிடைக்கும். ஒவ்வொரு ஸ்டெப்பாக தானே போட்டிருக்கோம். cosecant square equal to 1 plus cot square. Now, substitution method u equal to cot x, அப்போ du replaced as மைனஸ் கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ் டிஎக்ஸ். அப்போ நான் ரீப்ளேஸ் ஒன் பிளஸ் காட் ஸ்கொயர் எக்ஸ் ஹவலி ரீப்ளேஸ் காட் எக்ஸ் ஈக்வல் டு யூ. வாட் இஸ் காட் ஸ்கொயர் எக்ஸ்? யூ ஸ்கொயர் ஹோல் பவர் த்ரீ இன்டூ இந்த காட் கியூப் எக்ஸுக்கு என்ன எழுதலாம், யூ பவர் த்ரீ. வாட் இஸ் த வேல்யூ ஆஃப் இந்த டேர்ம், கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ் இன்டூ டிஎக்ஸ், வாட் இஸ் த வேல்யூ?
மைனஸ் டியு. இப்போ ஈஸி ஆயிரும். Yes, now minus integral u cube into here apply a plus b whole cube formula. இதுக்கப்புற integration easy தான். a plus b whole cube formula, a cube plus b cube, what is the value? b a cube plus b cube plus 3 a square b plus 3 ab square du. So minus integral u power 3 plus u power 9 plus 3 u power 5 plus 3 u power 7 du. So minus, what is integral of u cube? U power 4 by 4 plus u power 10 by 10 plus 3 u power 6 by 6 plus 3 u power 8 by 8 plus integration constant. Now here we have to replace u minus cot 4x by 4 plus cot 10x by 10 plus 3 cot 6 power x by 6 plus 3 u cot 8 power x by 8 plus constant. இது மெத்தட் தான். சோ இதே சம் கேட்பாங்களான்னு தெரியாது. ஏதோ செவன் ஏதோ கரெக்டா இல்லை ஏதோ மிஸ்டேக்கா செக் பண்ணிக்கிங்க. டென் த்ரீ பை எயிட் த்ரீ பை சிக்ஸ் ஒன் பை ஃபோர் ஓகே. எஸ், இந்த சம் அதே மாதிரி மாடல் தான், கொஞ்சம் சின்ன சேஞ்சஸ் இருக்கும். இந்த சம் நீங்க ட்ரை பண்ணுங்க. சோ திஸ் சம் யூ ட்ரை நவ். சோ திஸ் சம் யூ டேக் ஆஸ் அ வொர்க். சோ பிரேக் அப்புறம் இந்த சம் ஆன்சர் பார்க்கலாம். இதே தான், ஏன்னா யூ ஈக்குவல் டு காட் எக்ஸ், வாட் இஸ் டி யூ பை டி எக்ஸ், கொசிகன் ஸ்கொயர் எக்ஸ். அப்ப இந்த கொசிகன் பவர் சிக்ஸ் எக்ஸ் எப்படி டிவைட் பண்ணுவோம்? cosecant power 4x into cosecant power 2x. போன சம் இது சம் ஒரே இதுதான், என்ன டிஃபரண்ட் அங்க போன சம்ல? இந்த வேல்யூ மாறி இருக்கும், அவ்வளவுதான். எஸ் யூ ட்ரை திஸ் ப்ராப்ளம். இந்த சம் யூ ட்ரை பை யுவர்செல், நீங்களே ட்ரை பண்ணுங்க. போன சம் நல்லா புரிஞ்சுனா இது கொஞ்சம் போட ஈஸியா இருக்கும், ரெண்டு ஒரே ஐடியா தான். சோ பிரேக் அப்புறம் we will discuss the answer.